ஒரே நிமிஷம். பிரணத்தி எடுக்கிறேன், ஷேர் பண்றேன். யாரு யார் படிக்கிற? ராஜேஷ் எல்லாமே படிக்கலாமே, பிரணத்தி தனி ஒரு மூணு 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 படிக்கலாம் எல்லாரும். எஸ், ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர். யார் படிக்க போற? ஜெயஸ்ரீ மாதாஜி, राजेश्वरी माता जी, सत्यभामा माता जी, विजयलक्ष्मी माता जी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले वयं रूपस्तथा मह्यं तथा दिष्टपदान्तिकम् வேற யாரோ இருக்கட்டும். யாரு உங்களுக்கு அப்புறம் சொன்னி? ராஜேஸ்வரி மாதா. வந்தே வந்தே அகம் ஸ்ரீ குரோக் ஸ்ரீ யூதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாகரஜாதம் சககண ரகுநாதான் விதான் தம்ச ஜீவம் சாத்வைதம் தாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ணா சைத்தன்ய தேவம் राधा कृष्ण पादान सग कणवलिता श्री विशाखान विदांस हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगतपदे गोवेशे गोपिका कांदा राधा कांदा नमोस्तुते कांचन गौरांगी सत्यभामा माता जी படிக்கிறேன். तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानु सुदे देवी प्रणमायि हरिप्रिये प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पदर्प्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय नमो ब्रह्मण्य देवाय ओ ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। हरे कृष्ण। नमो महावतान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामे गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते जयपतत् स्वामिन् इति नामिने नमाश्चार्यपथाय नितै कृपा प्रदायिने गौरगदामदया नगर ग्रामधारिणे। हरे कृष्ण படிக்கிறேங்க மாதாஜி. ஸ்ரீமத் ஓம் மாதாஜி नम ओं विष्णुपताय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने नम आचार्य पद निधि कृपा नमस्ते भक्ति वेदांत श्रीमते भक्ति वेदांत नमस्ते सरस्वती देवे गौरी भक्ति वेदांत स्वामी पढ़िए निर्विशेष शून्यवादी भासाक्ति देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्त रूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी। हरे कृष्ण। நான் பேசுறது உங்களுக்கு கேட்கல இல்லையா? ஆமாங்க மாதாஜி. ஒரு லைன் படிக்கல நீங்க. அப்ப நான் படிங்கன்னு சொன்னியா, நீங்க அதை படிச்சுட்டே இருக்க. பரவாயில்ல. ஹரே சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாரிக்கு நான் சொல்லல மாதாஜி, சொல்றேன் உங்களுக்கு ரிமைண்ட் பண்றதுக்கு நான் பண்ணினேன். உங்களுக்கு அதை கேட்கல. ஒரு நிமிஷம் இது எடுக்கல இல்லையா? ஒரே நிமிஷம். ஈஷோபனிஷத் இருக்கு. கிருஷ்ணா
ஈஷோபநிஷம்னா இந்த இது என்னது மீனிங் இது ஸ்லோகம் அண்ட் மீனிங் அதை எடுக்கணும். அதை எடுத்துட்டு அப்புறம் பார்க்க வேண்டும். நான் படிக்கிறேன். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. முழுமுதற் கடவுள் பக்குவமானவர், பூர்ணமானவர், அவர் பரிபூர்ணமானவர் என்பதால் இந்த ஜட உலகம் உட்பட அவரிடமிருந்து வெளிப்படுபவை அனைத்தும் பக்குவமான முறையில் பூர்ணமாக உள்ளன. பரிபூர்ணத்திடமிருந்து என்னவெல்லாம் உருவாகின்றதோ அதுவும் தன்னில் பூர்ணமானதே. அவர் பரிபூர்ணமானவர் என்பதால் அவரிடமிருந்து பல்வேறு பூர்ண அங்கங்கள் வெளிவந்தாலும் அவர் பூர்ணமாகவே எஞ்சி நிற்கிறார். அப்ப அவரும் பூர்ணம்தான். வந்த என்னெல்லாம் அவர்கிட்ட படைக்கப்பட்டது எல்லாமே பூர்ணம். படிக்கிறேன். பாக்கி உள்ளது எல்லாம் ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன த்யக்தேன புஞ்சீதா மா கிருத கஸ்ய ஸ்வித்தனம். இதோட அர்த்தம் என்னது? பிரபஞ்சத்தில் உள்ள அசைவன அசையாதன என அனைத்தும் முழுமுதற் கடவுளால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. அனைத்தும் அவருக்கு சொந்தமானவை. எனவே ஒருவன் தனக்கு அவசியமானவற்றை மட்டும், தனக்கென்று ஒதுக்கப்பட்டுள்ள பங்கினை மட்டும் ஏற்றுக்கொண்டு மற்றவை யாருக்கு சொந்தமானவை என்பதை நன்கு அறிந்து அவற்றை ஏற்றுக்கொள்ள கூடாது. எஸ், ஜெயஸ்ரீ மாதாஜி. நம்ம இப்ப இந்த ஆர்டர்ல படிச்சோமே அதே ஆர்டர் மெயின்டைன் பண்ணலாம். குர்வன் ஏவேக கர்மாணி விசேஷதம் சமாஹ ஏவம் தஹீனான்யதே தோஸ்தி ந கர்ம லிப்யதே நரே. ஒருவன் இவ்வழியில் தொடர்ந்து செயல்பட்டால் அவன் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் கூட வாழவிருக்கலாம். ஏனெனில் இத்தகைய செயல் அவனை கர்ம வினைகளில் பந்தப்படுத்துவது இல்லை. மனிதனுக்கு இதை தவிர மாற்று வழி கிடையாது. யார் படிச்சா? அசூர்யா நாமதே லோகா அந்தேன தமசாவிருதாக தாமஸ்தே பிரேத்யாபி கஞ்சந்தி. தாமஸ்தே இல்ல தாமஸ்தே. தாமஸ்தே பிரேத்யாபி. மாதாஜி கேளுங்க. தாமஸ்தே இல்ல, தாம்ஸ்தே. தாம்ஸ்தே பிரேத்யாபி கஞ்சந்தி ஏகே சாத்ம ஹனோஜனாக. ஆத்மாவை கொல்பவன் யாராக இருந்தாலும் அசுரர்களின் உலகங்கள் என்று அறியப்படும் இருளும் அறியாமையும் நிறைந்த லோகங்களுக்குள் அவன் நுழைந்தாக வேண்டும். மாதாஜி, ஒரே ஒரு எனக்கு டவுட். இப்ப கேக்குறதா? டவுட் கேட்கலாமா? இப்ப வேண்டாம் மாதாஜி, படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அப்புறமா கிளாஸ் முடிஞ்சுன்னு கேளுங்க. நினைவு வச்சுங்க, அப்புறமா சொல்லுங்க. இந்த பாட சம்பந்தமா இந்த ஈஷோபனிஷத் பத்தி கேட்கணுமா? சத்யபாமா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அநேஜத் ஏகம் மனசோ ஜபியோ நயனத் தேவ ஆப்னுவன் பூர்வம் அஷத் தத்தாவதோ அந்யான் அத்யேதி திஷ்டத் தஸ்மின் அபோ மாதரிஷ்வா ததாதி. முழுமுதற் கடவுள் தமது இருப்பிடத்தில் நிலை பெற்றுள்ள போதிலும் அவர் மனதை காட்டிலும் வேகமாக செல்லக்கூடியவர். வேகமாக செல்வதில் மற்றவர்கள் அனைவரையும் வெல்லக்கூடியவர். சக்தி வாய்ந்த தேவர்களாலும் அவரை அணுக இயலாது. ஓரிடத்தில் வீற்றிருந்தாலும் அவரே காற்றையும் மழையும் வழங்குபவர்களை கட்டுப்படுத்துகிறார். அவரது சிறப்புகள் ஈடு இணையற்றவை. ஹரே கிருஷ்ண. ஜெயஸ்ரீ மாதாஜி படிக்கிறா? எஸ் மாதாஜி. தத் ஏஜதி ஜன்னை தன்னைஜதி தத் தூரே தத் வந்திகே தத் அந்தரஸ்ய சர்வஸ்ய மியூட் ஆயிடுது. மியூட் பண்ணிட்டு விட்டாள். கால் வந்து விட்டா மாதாஜி, கால் வந்து கீதா மாதாஜி படிங்க, அப்புறம் அந்த மாதாஜி படிப்பாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தத் ஏஜதி தன் நைஜதி தத் தூரே தத் வந்திகே தத் அந்தர் அஸ்ய சர்வஸ்ய தத் உ சர்வஸ்யாஸ்ய பாகதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முழுமுதற் கடவுள் நடக்கின்றார், ஆனால் நடப்பதில்லை. அவர் வெகு தூரத்தில் இருக்கின்றார், ஆயினும் அவர் மிக அருகிலும் இருக்கின்றார். அவர் எல்லாவற்றிற்கு உள்ளும் இருக்கின்றார், இருந்தும் அவர் எல்லாவற்றிற்கு வெளியேயும் இருக்கின்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஆடிபிள் இல்லையா மாதாஜி? என்ன இல்லையா? இல்ல கேட்கலையா? ஆடிபிளா இல்லையான்னு கேட்டேன். மியூட்ல போயிட்டாள். நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்க மியூட்ல இருக்கேன் அப்படின்னா. அப்ப நான் நினைச்சேன் உங்களுக்கு கால் வந்து கொடுத்து இது வந்து கட் இல்ல மாதாஜி, அது போன் வந்தது, ஆனா அந்த நெட்டும் டவுன் ஆயிடுச்சு. அதுதான். அப்ப நீங்க சொல்றது எங்களுக்கு கேட்காது. ஃபுல் அந்த வால்யூம்ல கட் இப்படி காட்டிது.
அப்ப சரி, இப்ப கீதா மாதாஜி படிக்கணும். இப்ப படிங்கோ. सर्वाणि भूतानि आत्मन्येवानुपश्यति सर्वभूतेषु सात्मानं ததோ ந விஜிகுப்சதே. எவன் ஒருவன் எல்லா ஜீவன்களையும் முழுமுதற் கடவுளின் அங்கங்களாக பார்த்து அனைத்தையும் அவருடைய உறவில் முறையாக கருதுகின்றானோ, அம்சங்களாக பார்த்து அனைத்தையும் அவருடைய உறவில் முறையாக நீங்க எதை பத்தி படிக்க அம்சங்களாக பத்தி படிக்கலையா? இல்ல, அததான் பார்த்து படிக்கிறேன் மாதாஜி, ஸ்கிரீன்ல தான் பார்த்து படிக்கிறேன். அம்சங்களாக பார்த்து அனைத்தையும் அவருடைய உறவில் முறையாக காண்கின்றானோ, எல்லாவற்றிற்குள்ளும் அந்த முழுமுதற் கடவுளை காண்கின்றானோ, அவன் ஒருபோதும் யாரையும் எதையும் வெறுப்பதில்லை. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ண. யஸ்மின் சர்வாணி பூதானி ஆத்மைவ பூத் விஜானதஹ தத்ர கோ மோஹக்க சோக ஏகத்வம் அனுபஷ்யதஹ. எல்லா உயிர்வாய்களையும் ஆன்மீக பொறிகளாக பகவானுடன் தன்மையில் ஒன்றுபட்டவர்களாக காண்பவன் விஷயங்களை உண்மையாக காண்பவன் ஆகிறான். அவ்வாறு இருக்கையில் அவனுக்கு மயக்கம் என்றோ கவலை என்றோ என்ன இருக்க முடியும்? மாதாஜி படிங்க. சபர்யாகாச்சுக்ரம் அகாயம் அவ்ரணம் சபர்யகாச்சுக்ரம் அகாயம் அவர்ணம் அஸ்னாவிரம் சுத்தம் அபாபவித்தம். மாதாஜி அவ்ரணம் அவ்ரணம் சபர்யகாச்சுக்ரமகாய அவ்ரணம் அஸ்னாவிரம் சுத்தம் அபாபவித்தம் அவிர்மனீஷி பரிபூஸ்வயம்பூர் யாதா தத்யதோ அர்த்தான் யததா சாஸ்வதீப்ய சமாப்யஹா. அத்தகு நபர் சரீரமற்றவரும் எல்லாம் அறிந்தவரும் குற்றச்சாட்டுகளுக்கு அப்பாற்பட்டவரும் நரம்புகள் அற்றவரும் பரிசுத்தமானவரும் களங்கமற்றவரும் தன்னினைவு பெற்ற தத்துவ அறிஞரும் எல்லாருடைய விருப்பங்களையும் நினைவில் கேட்காத காலம் தொட்டு நிறைவேற்றி வருபவரும் அனைவரிலும் தரை சிறந்தவருமான பரமபுருஷ பகவானை உண்மையான முறையில் அறிந்திருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. அந்தம் தமக பிரவிசந்தி யே அவித்யாமுபாசதே ததோ மாதாஜி எதை பத்தி படிக்கிற? ஸ்கிரீனை பத்தி படிக்கிறா? ஆமா மாதாஜி. இங்க பிரவிசந்தி ஏ இங்க இல்லையா? ஏ கீழே தானே இருக்கு. அப்போ பிரவிசந்தி அதுல முடிங்க. சரி. அந்தம் தமக பிரவிசந்தி ஏ அவித்யாம் உபாசதே ததோ பூய இவதே தமோ யவு வித்யாம் யாம் ரதாக. யாம் ரதா கரெக்டா படிங்க. ஸ்லோகம் யாம் ரதாக இல்ல மீனிங் இருக்கா? அவித்யாவை வளர்ப்பதில் ஈடுபட்டுள்ளவர்கள் அறியாமையின் இருள் நிறைந்த உலகினுள் பிரவேசிக்கின்றனர். பெயரளவிலான வித்யாவை வளர்ப்பதில் ஈடுபட்டிருப்பவர்களோ மேலும் மோசமான நிலையை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அன்யத் ஏவாஹூர் வித்யயா அன்யத் ஆஹூர் அவித்யயா இதி சுஷ்ருமதீரானாம் ஏனஸ்தத் விஷக்ஷிரே. வித்யாவை வளர்ப்பதால் ஒரு விளைவும் அவித்யாவை வளர்ப்பதால் வேறுபட்ட விளைவையும் அடையப்படுவதாக அறிஞர்கள் விளக்கியுள்ளனர். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. விஜயலட்சுமி மாதாஜி கீதா. எஸ் மாதாஜி. வித்யாம் ச அவித்யாம் ச யஸ்தத்வேதோ பயம் சஹ அவித்யயா மிருத்யும் தீத்வா வித்யயாமிருதம் அஷ்ணுதே. அறியாமையின் செயல்முறை தெய்வீக அறிவின் செயல்முறை ஆகிய இரண்டையும் ஒரே சமயத்தில் அறியத்தக்கவன் மீண்டும் மீண்டும் பிறந்து இறக்கக்கூடிய நிலையினை கடந்து அமரத்துவத்தின் ஆசிகளை முழுவதுமாக அனுபவிக்கின்றான். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்தம் தமக பிரவிஷந்தி ஏ சம்பூதிம் உபாசதே. மாதாஜி இந்த மிஸ் பண்ணக்கூடாது. ஏ அசம்பூதிம் அப்படி படிங்க. ஏ சம்பூதிம்ல தப்பு. அசம்பூதிம் உபாசதே ததோ பூய இவதே தாமோ தமோ யாவு சம்பூத்யாம் ரதஹ. தேவர்களை வழிபடுவதில் ஈடுபட்டிருப்பவர்களின் அறியாமையின் இருள் மிகுந்த பகுதியினுள் நுழைகின்றனர். அருவமான பூர்ணத்தை வழிபடுபவர்கள் மேலும் இருள் மிகுந்த பகுதியை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ண.
अन्यत् एवाहु संभवात् अन्यत् आहुर् असंभवात् इति சுஷ்ருமதீரானாம் ஏனஸ்தத் விசசக்ஷிரே. எல்லா காரணங்களுக்கும் பரம காரணத்தை வழிபடுவதால் ஒரு வகையான விளைவும், பரமனை தவிர மற்றவற்றை வழிபடுவதால் வேறு வகையான விளைவும் அடையப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. இவ்விஷயங்களை தெளிவாக விளக்கியுள்ள சஞ்சலமற்ற அதிகாரிகளிடமிருந்து இவை அனைத்தையும் கேள்விப்பட்டுள்ளோம். படிங்க மாதாஜி. சம்பூதிம் ச விநாசம் ச யஸ்தத்வேதோ பயம் சஹ விநாசேன மிருத்யும் தீர்த்வா சம்பூத்யாமிருதம் அஷ்ணுதே. ஒருவன் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரை அவரது தெய்வீக நாமம், ரூபம், குணம் மற்றும் லீலைகளுடன் பக்குவமாக அறிய வேண்டும். அது மட்டுமின்றி தற்காலிக பௌதீக படைப்பையும் அதன் தற்காலிகமான தேவர்கள், மனிதர்கள் மற்றும் விலங்குகளுடன் முறையாக அறிய வேண்டும். இவற்றை அறியும் போது அவர் மரணத்தையும் அதோடு இணைந்த நிலையற்ற பிரபஞ்ச தோற்றத்தையும் கடந்து இறைவனின் நித்தியமான ராஜ்யத்தில் ஆனந்தமும் அறிவும் நிரம்பிய நித்தியமான வாழ்வை அனுபவிக்கிறான். இப்ப இதுல இருந்து ஒன்லி ஸ்லோகா படிச்சா போறோம். ஏன்னா நம்ம 14 வரைக்கும் தான் எடுத்திருக்கோம். யார் படிக்கிற? ராஜேஸ்வரி மாதா. ஒன்லி ஸ்லோகம் மாதா. हिरण्मयेन पात्रेण सत्यस्याविहितं मुखं तत्त्वं पूषन् अभावृणु सत्यधर्माय तुष्टये. சத்யபாமா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பூஷன் ஏகஸ்ய யமசூரிய பிராஜாபத்யா வியூஹ ரஷ்மீன் சமூக தேஜோ யத்தே ரூபம் கல்யாண தமம் தத்தே பஷ்யாமி யோ அசௌ புருஷः சோ அகம் அஸ்மி. ஹரே கிருஷ்ணா. அது பரவாயில்ல மாதிரி கொஞ்சம் ஸ்லிப் ஆஃப் டங் வந்துடும். அது பரவாயில்ல. எது இருக்கோ அது இல்லாம வேற ஏதாவது படிச்சாதான் அப்புறம் தோணும், என்னப்பா எதுல படிக்கிறாங்க. எஸ், அடுத்தது யாரு? விஜயலட்சுமி படிக்கும். वायुरनिलममृतम् अदेतं भस्मान्तं शरीरम् ॐ कृतो स्मर कृतं स्मर कृतो स्मर कृतं स्मर. கீதா மாதாஜி. हरे कृष्ण माताजी. अग्ने नय सुभताराये अस्मान् विवस्वानि देवा वायुनानि विद्वान् यो यस्मन् जुहुराणं येनो पुष्पां ते तम उद्दिं विदेम. அக்னி போன்று படிக்க வேண்டாம், மீனிங் படிக்க வேண்டாம். என்ன மாதாஜி? சாரி மாதாஜி. இந்த நேரமா யாருமே படிக்கலையே. இப்ப எடுக்கிற போற அது இனிமேதான் நீ படிக்க போற. நம்ம அதை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹைலைட் பண்ணேன்னா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 5 to 5:40 பரிவார் கிளாஸ் முடிச்சிட்டு வந்துடுறேனே. போங்க, நோ ப்ராப்ளம். முடிச்சிருங்க மாதாஜி, முடிச்சிருங்க. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம இன்னும் 13ல இருக்கு, அப்படி 14லயே போகணும். இல்ல 14 முடிச்சிட்டோமே, 15 ஆச்சா. இது ஸ்டார்டிங் பேஜ்ல இருக்கு. 14 ஆயிடுச்சு. 15 15 முடிச்சுக்கணும். அப்புறம் நம்ம வந்து இதுவும் எடுக்கலாம், பிரம்ம சம்ஹிதா. இல்ல யாருக்காவது அவசரமா போகணும் அந்த மாதிரி இருந்தாலும் வில் க்ளோஸ் த கிளாஸ். எனக்கு இது இல்ல, கம்பல்ஷன் எல்லாம் கிடையாது. ஓகே, இது திரும்பி அதே ஆர்டர்ல படிக்கலாம். இப்ப யார் படிச்சா? ஆக்சுவலி லாஸ்ட் யார் படிச்சா? நான் மாதாஜி. கீதா மாதாஜி படிச்சேன் மாதாஜி. நீங்க தான் படிச்சா, அப்ப உங்களுக்கு தான் லாஸ்ட் இல்லையா? ஓகே ஓகே மாதாஜி. அப்ப இதை நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். हिरण्मयेन पात्रेण सत्यस्यापि हितं मुखं तत्त्वं पूषन् अपावृणुः सत्यधर्माय दृष्टये. हिरण्मयेन தங்கமயமான பாத்திரேன பிரகாசமான திரையினால் சத்தியஸ்ய பரமசத்தியத்தின் அபிஹிதம் மூடப்பட்டிருக்கிறது. முகம் முகம் தத் அந்த திரையினை துவம் தாங்கள் பூஷன் நிலை பெற செய்பவரே. அப்பாவருணு தயவு செய்து
விளக்குங்கள் சத்திய புனிதமான தர்மாய பக்தனுக்கு திருஷ்டையை பார்ப்பதற்கு. எம்பெருமானே, எல்லா உயிரினங்களையும் நிலை பெற செய்பவரே, உமது உண்மையான முகம் உமது பிரகாசமான ஒளியால் மூடப்பட்டிருக்கிறது. அந்த திரையினை விலக்கி உமது தூய பக்தனுக்கு தங்களின் தரிசனத்தை வழங்குங்கள். இதுல போட்டிருக்கு என்னது, அவரோட முகம்னா என்னது, அவரை தரிசனம் பண்றதுக்கு என்னது என்ன மூடப்பட்டிருக்கு, அவருடைய சொந்த ஒளியாலேயே மூடப்பட்டிருக்கு. எனக்கு இதை படிக்கும்போது என்ன வந்ததுன்னா, ராத்திரி எல்லாம் கார் ஓட்டமா அந்த ஹைலைட் இதோட லைட் போடுவா. அதோட லைட் இவ்வளவு பிரகாசமா இருக்கு, அந்த காரே இது வராது, கண்ணுக்கு தெரியாது, அவ்வளவு பிரகாசமா இருக்கும். அது போல பகவானுடைய பிரகாசம் இவ்வளவு, அவரோட தேஜஸ் இருக்கு, அவரையே தெரியாம அந்த திரைன்னு ஒரு மூடுறா போல இருக்கு அப்படின்னு ஒளியால் மூடப்படுகிறது. அவருடைய பிரகாசம் அவரையே மூடப்படுறது. அந்த திரையினை விலக்கி உமது தூய பக்தனுக்கு தங்களை தரிசனத்தை வழங்குங்கள் அப்படின்னு. எங்கெல்லாம் போறது எக்ஸாம்பிள். பொருளுரை. பகவத்கீதையில் 14.27 பகவான் தம்முடைய சொந்த ரூபத்திலிருந்து வெளிவரும் பிரகாசமான கதிர்களான பிரம்ம ஜோதியை பற்றி பின்வருமாறு விளக்குகிறார். பிரம்மணோ ஹி பிரதிஷ்டாஹம் அமிர்தஸ்ய ஸ்வயஸ்ய ச அமிர்தஸ்ய வ்யயஸ்ய ச சாஸ்வதஸ்ய ச தர்மஸ்ய சுகஸ்ய காந்திகஸ்ய ச. பகவத்கீதையில 14.27 அப்படி என்ன மீனிங்? அது மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமுமான அந்த அருவ பிரம்மனின் ஆதாரம் நானே. யாரு? பகவான் சொல்றார். அந்த நீ அந்த ஒரு உருவம் இல்லாத இதுல நான் இருக்கேன் இல்லையா, ஒரு பிரகாசமான ஒரு வடிவத்துல இருக்கேனே, அது அதுவும் நான் தான். அதுல என்னது, நானும் அதே போல ஒரு பகவானா நீங்க என்ன சித்திரம் பண்ணி அது வழிபாடு பண்றாளே, அதே பொட்டன்சி எங்கிட்டையும் இருக்கு. என்னது, அழிவற்றவனாகவும் நித்தியமாகவும் இறுதி இன்பத்தின் சச்சித் ஆனந்த. அதுதான் இதை போட்டுருக்கு. சத்தியமா இருக்கு, எப்பவுமே உள்ளது. அண்ட் இது சித்து எப்பவுமே கான்சியஸா எப்பவுமே உணர்ச்சியோட இருக்கப்பட்டவன் நான், நித்தியமாக இருக்கேன். அண்ட் ஆனந்தா, இறுதி இன்பத்தின் அந்த மாதிரி ஒரு இதில் இருக்கேன். தர்மமான அருவ பிரம்மனின் ஆதாரம் நானே. அப்ப நீங்க 2 கை ஃபார்ம்ல வழிபட்டாலும் சரி, 4 கை ஃபார்ம் ஆனாலும் சரி, இல்ல அருப ரூபமா வழிபட்டாலும் என்னோட இயல்பு ஒண்ணு அதுல குறவே இல்லை. ஐ எம் ஸ்டில் த சேம். எனக்கு அதே குவாலிட்டி, அதே என்னது இஃபெக்ட் இருக்கும். பிரம்மன், பரமாத்மா, பகவான் ஆகியவை ஒரே பரம்பொருளின் 3 நிலைகள் ஆகும். பிரம்மன் எனப்படும் தன்மை ஆரம்ப நிலையில் இருப்பவரால் மிக எளிதில் உணரப்படுகிறது. அந்நிலையில் இருந்து மேலும் முன்னேறியவர்களால் அடுத்த ஸ்டேஜ் பரமாத்மா உணரப்படுகிறார். மேலும் பகவானை உணர்வது பரம்பொருளின் இறுதி உணர்வு நிலையாகும். இது பகவத்கீதையில் 7.7 உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தாமே பரம்பொருளின் இறுதி நிலை என்பதை பகவான் கிருஷ்ணர் அங்கே எடுத்துரைக்கிறார். அப்ப ஒரு மந்த அதிகாரினா என்னதுன்னா, ஸ்டார்டிங்ல ஒன்னும் தெரியாது, பக்தினா என்ன தெரியாது, அவளுக்கு இப்ப என்ன பண்ணணும்னா ஒரு வெளிச்சம், இப்ப வழக்கேத்தி பகவான் என்னது பகவானை எழுப்பி நம்ம ஒரு நமஸ்காரம் பண்ணணும். என்னது, நம்ம காலையில் ஏந்துண்டு குளிச்சு வழக்கையெல்லாம் ஏத்தி எல்லாம் பண்ணும்போது அந்த ஒரு தெய்வீக தன்மை நமக்கும் வரும். பகவானை பூஜை பண்றாங்க. இதெல்லாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அப்புறம் என்னது, ஒரு நல்ல 4 கை ரூபம், ஒரு என்னது இந்த குருவாயிருப்பன், இந்த மாதிரி போட்டோ எல்லாம் இருக்குமே, அந்த மாதிரி அதெல்லாம் ஒண்ணு இது இருக்கும், விக்கிரகம் இருக்கும். நம்ம நமஸ்காரம் பண்றோம். அந்த லெவலுக்கு நம்ம அவன் படிப்படியா ஏறுவான். அதுக்கப்புறம் என்னது, நம்ம ஹியூமன் ஃபார்மாவே இருக்கிற கிருஷ்ணரையே வழிபட ஆரம்பிச்சிடும். அதுல என்னது, கிருஷ்ணருக்கு உடை உடுத்தலாம், கிருஷ்ணருக்கு சாப்பாடு போடணும், அந்த ஒரு தாட்ல வந்துருவாங்க. அவன் என்ன, கிருஷ்ணரும் ஒரு நம்மள மாதிரி உயிரோட உட்கார்ந்துட்டு இருக்க, அவருக்கு பசிக்குமே, நமக்கு பசிக்காயிடுச்சு, அவருக்கு பசிக்குமே, அவருக்கு நைவேத்தியம் கொடுக்கணுமே, அவருக்கு உடை உடுத்தணுமே, அவருக்கு எல்லாம் பகவானுக்கு அர்ச்சனை பண்ணணுமே, ஆராதனை பண்ணணுமே, இதெல்லாம் கடைசி ஸ்டேஜ்ல அவனுக்கு அந்த உணர்வு வந்துடும். இதான் 3 நிலையான இது உணர்வு. ஃபர்ஸ்ட் அது வராது. ஃபர்ஸ்ட் ஒரு வழக்கேற்றது, பகவானை ஒளி ரூபமா வணங்குறான். அதான் மந்த அதிகாரி. அப்புறம் இது பகவத்கீதையில் 7.7 உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தாமே பரம்பொருளின் இறுதி நிலை என்பதை பகவான் கிருஷ்ணர் அங்கே எடுத்துரைக்கின்றார். மத்த பரதரம் நான்யத் அப்படின்னு எழுதியிருக்கார். மத்த பரதரம் நான்யத் கிஞ்சிதஸ்தி தனஞ்சய சூத்திரை மணிகனாய்வ அந்த ஸ்லோகத்தோட மத்த பரதரம் நான்யத். எனவே பிரம்மஜோதிக்கும் எங்கும் விற்றிருக்கும் பரமாத்மாவிற்கும் கிருஷ்ணரே ஆதி மூலமாவார். கிருஷ்ணன் அது பரமாத்மா இருக்கட்டும், இல்லை பிரம்மனா இருக்கட்டும், நான் தான் அது, ஒரு டிஃபரன்ஸும் கிடையாது அப்படிங்கிற. நானே தான் ஆதி மூலமாவேன். பகவத்கீதையில் பிற்பகுதியில் 10.42 கிருஷ்ணன் மேலும் விளக்குகிறார். அத்தவா பகுனை தேன கிம் ஞாதேன தவ அர்ஜுன விஷ்டப்யாஹம் இதம் கிருஷ்ணம் ஏகாம்சேன ஸ்திதோ ஜகத். ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? திரும்பி அதையும் கேட்கிறேன். இன்னைக்கு எடுத்தேன். இன்னைக்கு 10 அதான் பார்த்தேன். இன்னைக்கு 10
10th சாப்டர் தானே எனக்கு காத்தால இருந்து, அப்ப இன்னைக்கு இது இருந்தது. இதெல்லாம் நான் உனக்கு விவரமா சொல்றேன், நான் எதுல எல்லாம் இருக்கேன், எந்த இதுல இருக்கேன், அதுவும் நான் எல்லாம் சொல்றதுக்கு என்னால முடியாது. ஏன்னா அன்லிமிட்டட், நான் எங்கெல்லாம் இருக்கேன்னு சொல்றதுக்கு நிறைய சொல்லிட்டே போலாம். அப்போ ஏதோ ஒரு கொஞ்சமா சாம்பிள் மாத்திரம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றப்பல கொஞ்சமா அவனுக்கு சொல்றேன் அப்படின்னு. அப்புறம் கேட்கிற, இதெல்லாம் உனக்கு எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற. இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? நீங்க ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க. ஒரு பானையில சாதம் அடிக்கிறோம் இல்லையா, சோறு பொங்குறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு மாதிரி ஒரு கட்டம் வந்து நமக்கு தெரியும் வெந்திருக்கும். இருந்தாலும் நசுக்கி பார்ப்போம் சாதம் வெந்திருக்கா அப்படின்னு. எல்லா ரைஸையும் கூட இப்படி பண்ணி பார்ப்போமா? இல்ல, ஏதோ ஒரு பானைக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிறப்பல அந்த மாதிரி பண்ணுவோம் இல்லையா? அப்ப இவ்வளவுலாம் நான் சொல்லியிருக்கேனே, அதை வச்சு நீ கணிக்க முடியாதா எல்லாத்தையும் நான் இருக்கேன் அப்படின்னு. சோ இதனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்னது? விவரமா ஓரோடு இருக்கேனான்னு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லையே. என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலுமே வியாபித்து அதனை தாங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். அதனால ஒரு நம்பிக்கை வந்துரும். எனவே பகவான் தம்முடைய முக்கிய விரிவுகளில் ஒருவரான எங்கும் விற்றிருக்கும் பரமாத்மாவை கொண்டு ஒட்டுமொத்த பௌதிக படைப்பையும் பராமரிக்கின்றார். பகவான் தம்முடைய முக்கிய விரிவுகள் என்னெல்லாம்? பிரம்மன், பரமாத்மா, பகவான். அந்த பரமாத்மா ரூபத்தை இருந்தே அவர் என்ன பண்றார்? எப்படி ஒட்டுமொத்த பௌதிக படைப்பை பராமரிக்கின்றார். எப்படி? அந்த பரமாத்மா 4 கை ரூபத்துல இருக்கார். எதெல்லாம் 4 கை ரூபத்துல இருக்கு? ஃபர்ஸ்ட் காரணோதகசாய் விஷ்ணு அப்படி 4 கை ரூபத்தை அப்படியே படுத்துங்க. காரணோஷன்ல என்ன வருது? அவர் மயிரோட அந்த இதுல இருந்து ஒரு முடியோட எண்டுல இருந்து வருது ஒரு அண்டம். அப்படியே சுவாசம் விடுறாரு, ஒரு அண்டங்கள் பிறக்கிறது. அண்டம்னா என்னது? பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டத்துல எவ்வளவு லோகம் இருக்கு? 14 உலகம் இருக்கு. நடுவுலதான் அர்த்தம் இருக்கு. அதுக்கு மேல பூர் புவ சுவ எல்லாம் படிக்கிறோமே, அது பாத்தாளத்துல இருந்து பிரம்ம லோகம் வரைக்கும் இருக்கிறதுதான் ஒரு அண்டம், பிரம்மாண்டம். அது போல எவ்வளவு பிரம்மாண்டம் வருது? இந்த பபுள்ஸ் எல்லாம் அந்த குழந்தை விடுவாளே, சோப்பு பபுள்ஸ், சோப்பு தண்ணி வச்சு ஊதிட்டுலாம் நிறைய வருது. அந்த மாதிரி பிரம்மாண்டம் எக்கச்சக்கமா இருக்கு, நிறைய இருக்கு பிரம்மாண்டம் வந்தது. இந்த மாதிரி இதெல்லாம் யாரு கிரியேட் பண்ற? பரமாத்மா. அந்த மாதிரி ஜகத்துக்குள்ள அந்த பரமாத்மா ரூபத்தை இருக்கிற கிருஷ்ணர் தான். எப்படி 4 கை ரூபத்தை படுத்துட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காரு. அப்புறம் அந்த ஒரு பிரம்மாண்டத்துக்குள்ளேயும் ஒரு இத விரிவாக்கம் பண்ணி அதுக்குள்ள போற 4 கை ரூபமா. எப்படி? அது வந்து கர்ப்போதகசாய் விஷ்ணு அந்த மாதிரி ஒரு ரூபத்துல போறார். அதுவும் எப்படி? அந்த ரூபம் எப்படி? 4 கை ரூபத்துல அவரும் பரமாத்மா இருக்காரு. ஒரு அண்டத்துக்குள்ளேயும் ஒரு பரமாத்மா இருக்கார். கர்ப்போதகசாய் விஷ்ணுவா இருக்காரு. அதெல்லாம் பரமாத்மா ரூபம் தான். அப்புறம் அந்த அண்டத்துக்குள்ள வந்து எவ்வளவு உயிர்வாழி இருப்பாளோ அந்த ஒரு உயிர்வாழிக்குள்ளேயும் நான் வந்து பரமாத்மா நுழைகிறேன். அது வந்து க்ஷீரோதகசாயி. அதுவும் எப்படி? 4 கை ரூபம். சோ இந்த மாதிரி பரமாத்மா ரூபமா தான் அவர் வந்து நிறைய பிரபஞ்சம் முழுவதிலும் வியாபித்து இருக்கிறார். அதனை தாங்குகின்றேன். எனவே பகவான் தம்முடைய முக்கிய விரிவுகளில் ஒருவரான எங்கும் விற்றிருக்கும் பரமாத்மாவை கொண்டு ஒட்டுமொத்த பௌதிக படைப்பையும் பராமரிக்கின்றார். ஆன்மீக உலகில் உள்ள எல்லா தோற்றங்களையும் கூட அவரே பராமரிக்கின்றார். எனவே ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் இந்த ஸ்ருதி மந்திரத்தில் பகவான் பூஷன் இறுதியான பராமரிப்பாளர். பூஷன்னா இறுதியான பராமரிப்பார். இறுதினா என்னது? ஆரம்பத்துல இருந்து அவர் தான். ஆனா அவரோடுதான் டோட்டல் ஆதிக்கம் இருக்கும். நடுவில் யாரோ நாம் வந்து அந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தோம் இல்லை, அவரோடுதான் ஃபுல்லா பராமரிக்கிறதெல்லாம் அவர்தான். அவர் கிரியேட் பண்ணிட்டார், அவர் தான் பராமரிக்கிறார், அவர் தான் அழிவும் பண்ணுவார். இறுதியான பராமரிப்பாளர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளார். ஜெயஸ்ரீமதி படிவன் அடுத்த பேராகிராஃப். பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் எப்போதும் தெய்வீக ஆனந்தத்தினால் நிரம்பியுள்ளார். ஆனந்தமயோ பிரயாசாத். அவர் 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்தியாவில் பிருந்தாவனத்தில் வசித்த போது தமது குழந்தை பருவ லீலைகளில் தொடங்கி எப்போதும் தெய்வீக ஆனந்தத்திலேயே இருந்தார். அகன், பகன், பூதனை, பிரலம்பன் முதலிய பல்வேறு அசுரர்களை கொள்வது கூட அவருக்கு இன்பம் தரும் விளையாட்டாகவே இருந்தது. அவரது விருந்தாவன கிராமத்தில் அவர் தமது அன்னையுடனும் அண்ணனுடனும் நண்பர்களுடனும் தம்மை அனுபவித்தார். அவர் குறும்புக்கார வெண்ணெய் திருடனின் பாத்திரத்தை ஏற்றபோது அவரது திருட்டினால் அவருடைய எல்லா சகாக்களும் தெய்வீக ஆனந்தத்தினை சுவைத்தனர். வெண்ணெய் திருடியதன் மூலமாக பகவான் தமது தூய பக்தர்களுக்கு இன்பமளித்த காரணத்தினால் வெண்ணெய் திருடன் என்னும் பகவானின் பெயர் இந்நிகழ்ச்சிக்கு உரியதல்ல. பிருந்தாவனத்தில் பகவான் செய்தவை அனைத்தும் அங்கிருந்த அவரது சகாக்களின் இன்பத்திற்காகவே பரம்பொருளை கண்டறிவதற்கான விருப்பத்துடன் பேரளவு அட யோகத்தில் ஈடுபடும் வித்தைக்காரர்களையும் வரட்டு அனுமானிகளையும் கவருவதற்காகவே பகவான் இத்தகைய லீலைகளை படைத்தார்.
பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் எப்பவும் தெய்வீக ஆனந்தத்தினால் நிரம்பினார். அவர் வந்து நம்ம பௌதிக ஆசைகள்ல நம்ம எப்படி ஒரு ஏதோ பொருள் கிடைச்சா ஆனந்தப்படுறோம், அந்த இதெல்லாம் கிடையாது. அவர் வந்து தெய்வீக ஆனந்தத்தை பிளிஸ்ஃபுல். அது வந்து ஏதோ பொருள் கிடைச்சாதான் ஆனந்தம், அந்த மாதிரிலாம் கிடையாது. இஸ் ஆல்வேஸ் ஹாப்பி. சச்சித் ஆனந்தானா அந்த பிளிஸ்ஃபுல் இதுலதான் இருப்பேன். எல்லாம் நிறைஞ்சிருக்கு அவர்கிட்ட. அவர்கிட்ட ஒன்னும் குறையில்லை. ஏன்னா ஆல்வேஸ் ஹாப்பியா இருப்பேன். அந்த மாதிரி ஆனந்தமயோ அபியாசாத், ஆனந்தமயோ அபியாசாத். அவர் எப்போ ஆனந்தத்திலேயே இருப்பார் அப்படின்னு. அவர் 5000 வருடங்களுக்கு முன்பாக இந்தியாவில் பிருந்தாவனத்தில் வசித்த போது, 5000 வருடங்களுக்கு முன்னாடி பிருந்தாவனத்தை எப்படி ஒரு குழந்தையா இல்லையா அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும் போதே, அதுல வசித்த போதே தமது குழந்தை பருவ லீலைகளில் தொடங்கி அப்போ ஆரம்பிச்ச அவரோட ஒரு கேள்வி கூத்து எல்லாமே ஆனந்தமயமா தான் இருக்கும். ஒண்ணுமே வந்து என்னது அம்மா கட்டி போடும்போது கூட இந்த தாமோதராஷ்டிரத்துல வருது இல்லையா, அவர் கட்டி போட அழகா போல எல்லாம் ஆக்டிங் தான் பண்றாரு. இல்லாட்டா அவர் எப்பவுமே ஹாப்பி கோ லக்கி. அப்ப ஏதோ ஒரு நம்ம சொல்லுவோம் இல்லையா, சங்கம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு மாதிரி அழுதுண்டே எப்பவும் இல்ல பாட்டு பாடிப்போ நமக்கு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்தா போறோம், நமக்கு வந்து அது தொத்திடும். நமக்கும் எப்படி வரும், ஆமாம்மா எனக்கு அது இல்ல, சரி இல்ல எல்லாத்தையும் ஒரு ரெண்டுல இல்ல நம்மளும் அழுதுண்டே இருக்கும். இதே ஒரு நல்ல பாசிட்டிவ் இது பண்ணாட்டு ஒரு 5 நிமிஷம் இருந்தாப்போ நமக்கு அப்படியா ஒரு சந்தோஷம் வரும், மனசுல ஒரு சந்தோஷம் வரும். அதே போல கிருஷ்ணரே எப்படி இருக்காரு, எப்போ ஆனந்தம். ஆனா அவர் லைஃப்ல பார்த்தா எவ்வளவு துக்கம். எங்கேயோ பிறந்தார், எங்கேயோ கொண்டு போய் சேர்த்தினார், சின்ன குழந்தையா இருக்கும் போதே யாரோ வளர்த்தினார், ஏதோ பண்ணினார். இதனால எனக்கு ஒன்னும் போதரேஷன். ஏன்னா ஒரு கடவுள். அண்ட் அந்த மாதிரி ரொம்ப ஹாப்பியா இருக்குமா இந்த நம்ம அவரோட சங்கத்துல இருந்தோம்னாக்க, சங்கம்னே இது அவரோட பக்தனா இருந்தோட்டோம்னாலே போரும். நம்ம லைஃப் எல்லாம் கஷ்டம் வராம இருக்காது. நம்ம வந்து இந்த உலகத்தை பிறந்தோம்னா இது வந்து துக்காலே மசாஸ்வதம் தான். இது வந்து மிருத்ய லோகம்னு வேற சொல்றேன். அப்ப இங்கெல்லாம் கஷ்டமும் இருக்கும், துக்கமும் இருக்கும், ஒரு இறப்பும் இருக்கும். அப்ப இதெல்லாமே கஷ்டம் இருக்கும். ஆனா அந்த கஷ்டத்தையும் நம்ம வந்து நமக்கு சாதகமா எடுத்துட்டு அதுக்கே நான் நோ ப்ராப்ளம். ஒரு வியாதி வந்தா அதுக்கே நான் நோ ப்ராப்ளம். உடம்புன்னு இருந்தா வியாதி வரதான் செய்யும், கோல்டு வரதான் செய்யும், ஃபீவர் வரதான் செய்யும். அதெல்லாம் பரவாயில்ல. இப்ப இந்த மாதாஜி அப்படித்தானே, ஜெயஸ்ரீ மாதாஜி காத்தால இருந்து ஃபீவர் அப்படின்னா, ஆனா எல்லா கிளாஸும் அட்டென்ட் பண்றான். பக்தி அப்படிதான். பக்தி அது மாட்டுக்கு வரும். அது உடம்புன்னு இருக்கு இல்லையா, அது மாட்டுக்கு வரும் போகும். நான் மாட்டுக்கு பாசிட்டிவா எடுத்தேன். ஏன்னு உட்கார முடியறது இல்லையா, அட்டன் பண்ண முடியாது, காது கேட்கறது, கண்ணு தெரியும். அதுவும் முடியாம பிடிச்சோண்டு படுத்தினாதான் எஸ் வி கேன் நாட் அட்டெண்ட். இல்லாட்டா என்ன இல்ல ஒரு மாதிரி இருக்கேன். சத்யபாமா மாதாஜி கூட ஒரு நாளைக்கு ஆச்சு போன கிளாஸ் நினைக்கிறேன், படிக்க முடியாது அப்படி எப்படி நீங்க அப்புறம் படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. கரெக்டா நினைவு அந்த மாதிரிதான். பாசிட்டிவ் சங்கத்துல இருந்தோம்னா நம்ம வந்து ஒரு தைரியம் வந்துடும். ஒரு மாதிரி நமக்கு ஒரு அந்த இது வரும். அது நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் தெரியும். சோ அது வந்து அப்போ பகவானே எப்படி ரொம்ப கஷ்டத்தை தான் இருந்திருக்காரு. மாமாக்காரனே கொலை பண்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. எப்படி இருக்கும் அவருக்கு. ஆனாலும் அவர் எப்படி எல்லாத்தையும் தாங்கிட்டு சிரிச்ச முகத்தோட அது மாதிரி இப்ப நம்ம அவரோட பக்தர்களா இருக்கும்போது என்னது, அவரோட சங்கத்துல இருக்கும்போது நமக்கு எல்லாம் பாசிட்டிவா நடக்கும். இது வந்து அவர் குழந்தை பருவ லீலைகளில் தொடங்கி எப்பொழுதும் தெய்வீக ஆனந்தத்திலேயே இருந்தார். அகன் பகன் பூதனை பிரலம்பன் முதலிய பல்வேறு அசுரர்களை கொள்வது கூட அவருக்கு இன்பம் தரும் விளையாட்டாக இருந்தது. அச்சுச்சோ இதெல்லாம் வந்து என்ன கொலை பண்றதே, நான் என்ன பாவம் பண்ணேனோ, எனக்கு ஏன் இந்த மாதிரி லைஃபை கொடுத்து, நம்ம ஒரு சின்ன எறும்பு கடிச்சாலும் அப்பப்பா இப்படி எல்லாரும் கஷ்டம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்ம அவ்வளவு ரொம்ப இடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி இல்லாம இவரை கொலை பண்றதுக்கே எல்லாரும் வெயிட் பண்ணியிருக்கா, காத்திருக்கா. அவளையெல்லாம் அர்க்கர்களை கொண்டு அப்போ ஹாப்பி கோ லக்கியா இருக்கிறவர். இன்பம் தரும் விளையாட்டாகவே அவர் வந்து கருதுகிறார். அப்புறம் வந்து அவரது பிருந்தாவன கிராமத்தில் அவர் தமது அண்ணனுடனும் நண்பர்களுடனும் தம்மை அனுபவித்தார். என்னது எல்லாம் ஓடுறது என்ன, திருடுறது என்ன, திருடுறது என்ன, ஒரு இதுக்குதான், பாஸ்ட் டைம்ஸ்க்கு தான். ஒருத்தரை போயிட்டு சீண்டி பாப்பா அப்படின்னு இல்லையா, ஒருத்தருக்கு போயிட்டு நம்ம சீண்டின்னு இருக்கோம் அப்படின்னு. அந்த மாதிரி வந்து ஒரு வீட்டையும் போயிட்டு சீண்டி அவளெல்லாம் ஒரு குலுக்கி இது பண்ணி ஒரு கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி எல்லாம் பண்ணி அவரு சும்மா உட்கார்ந்த குழந்தை கிடையாது. அவர் எல்லாம் ஒரு ஆக்டிவிட்டி, பயங்கர ஆக்டிவிட்டி. அண்ணனுடனும் நண்பர்களுடனும் தம்மை அனுபவித்தார். அவர் குறும்புக்கார வெண்ணெய் திருடனின் பாத்திரத்தை ஏற்றப்போது. அது பாத்திரத்தை ஏற்றப்போது அப்படின்னா என்னது, அந்த மாதிரி திருடுற மாதிரி. அவருக்கு என்ன திருடுறதுக்கு அவசியமே இல்லை. ஏன்னா வீட்லயே அவ்வளவு இருக்கு. அவனும் பஞ்ச ஒரு இது சுதாமா மாதிரி ஏதோ ஏழையில இருக்கா, எங்கேயோ போயிட்டு திருடினா அப்பதான் சாப்பாடு, அந்த மாதிரி கிடையாது. இவாளே வந்து அந்த கிராமத்துக்கு இவாதான் வந்து ஹெட் பப்பாலாம். அப்போ என்னது இருந்தாலும் போயிட்டு ஒரு டைம் பாஸ், அங்க போயிட்டு ஒரு திருடி கொஞ்சம் அந்த ஒரு டைம் பாஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வருவார். அந்த பாத்திரத்தை அந்த கேரக்டர் ஏற்ற போது அவரது திருட்டினால் அவருடைய எல்லா சகாக்களும் தெய்வீக ஆனந்தத்தை செலுத்தினார். அவர் மாத்திரம் ஆனந்தப்படலை, அவர் கூட இருக்கிறவங்க எல்லாருமே தெய்வீக ஆனந்தம். இப்ப நம்ம இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளும் அந்த மாதிரி அவர் கூட சங்கத்துல இருந்து தெய்வீக ஆனந்தத்தை ருசிக்கலாம். இன்னைக்கெல்லாம் வந்திருக்க இல்லையா, இந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணி நல்லா அவருடைய
ஈஸ்வர் உபநிஷத் படிக்கிற சாக்குல எல்லாம் அவரை பத்தி எல்லாம் கேட்டு நல்லா ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். வெண்ணெய் திருடியதன் மூலமாக பகவான் தமது தூய பக்தர்களுக்கு இன்பமளித்த காரணத்தினால் வெண்ணெய் திருடன் எனும் பகவானின் பெயர் இகழ்ச்சிக்குரியதல்ல. இப்ப வெண்ணெய் திருடினா சொன்னா அவன் திருடுறான் அது மாதிரிலாம் இதுக்கு இல்லை. வெண்ணெய் மாதிரி இருக்கிற நம்ம இருதயத்தை கூட அவன் திருடிட்டுறான், அந்த மாதிரி எண்ணத்துல இருந்தது. அப்ப அவர் வந்து வெண்ணெய் திருடன்லாம் சொல்லக்கூடாது, அது மாதிரி இகழ்ச்சி எல்லாம் பேசக்கூடாது. அவர் அந்த மாதிரி ஒரு வெண்ணெயை திருடி அந்த மாதிரி எல்லாம் ஒரு டைம் பாஸ். அவரோட அந்த பாசியம் அனுபவம் என்னது, அதோட அர்த்தம் என்னதுன்னா, அதே போல நம்ம ஹிருதயத்தை, நம்ம ஹிருதயம்லாம் அப்படித்தானே ரொம்ப சாஃப்டா ஈஸியா நம்மள வந்து கவர்ந்து விடலாம். அந்த மாதிரி இன்பம் அளித்த காரணத்தினால் வெண்ணெய் திருடன் என்று பகவானின் பெயர் இகழ்ச்சிக்குரியதல்ல. விருந்தாவனத்தில் பகவான் செய்தவை அனைத்தும் அங்கிருந்த அவரது சகாக்களின் இன்பத்திற்காகவே. அது ஒரு இருக்கும் இல்லையா, சில பேருக்கு சும்மா உட்கார மாட்டான், இல்ல பக்கத்து யாராவது இருக்கா, இப்ப ஏதோ ஜோக் அடிச்சு அவளையும் சிரிக்க வச்சு நம்மளும் சிரிச்சு எல்லாம் ஒரு ஜாலியா இருக்கலாமே, அந்த மாதிரி இருப்பா. எவன் வந்தா என்ன அப்படின்னு உட்கார்ந்துட்டு இருப்பா சில பேர்லாம். அந்த மாதிரி இல்லாம எல்லாரும் ஹாப்பினஸ் என்ன கொடுக்க முடியும், நமக்கு இருக்கிறதான் கொடுப்போம். நமக்குள்ள ஹாப்பினஸ் இருந்தா அதை வந்து எல்லாருக்குமா பகிரமா கொடுத்து, இப்ப பகவான் அந்த மாதிரி எல்லாருடைய இன்பத்திற்கு வேண்டி அது அந்த சகாக்களுக்கு எல்லாம் இன்பத்திற்காகவே அதெல்லாம் பண்ணினார். பரமபொருளை கண்டறிவதற்கான விருப்பத்துடன் பேரளவு ஹட்ட யோகா சர்டன் யோகாலாம் இருக்கும் இல்லையா, அந்த ஹட்ட யோகால பகவானை நான் என்ன பாக்குறேன், பகவானை உணர்றேன், அந்த இதுல அவெல்லாம் வந்து ஹட்ட யோகாலாம் பண்ணுவா. நிறைய இருக்கு, பதஞ்சலி யோகா, ஹட்ட யோகா, அந்த மாதிரி சுதர்சன யோகா என்னமோ உண்டு அப்படி. சோ ஹட்ட யோகா ஏற்படும் வித்தைக்காரர்களையும் வரட்ட அனுமானிகளையும் கவருவதற்காகவே பகவான் இத்தகைய லீலைகளை படைத்தார். சரி, என்னை வந்து அந்த மாதிரி உங்களோட யோகத்துல வந்து என்னை கேப்சர் பண்ண, சரி அந்த மாதிரி நான் காட்சி தரேன், என்னை வந்து நீங்க கேப்சர் பண்ணீங்க, யோகா பண்ணி என்னை பார்த்தேன், என்ன உணர்ந்தேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுமா, சரி ஓகே. அவளுக்கும் ஒரு வந்து எஸ் பண்றதுக்கு, அவளுக்கும் ஒரு அவளும் பக்தர்கள் தானே, என்ன நினைத்து தானே பண்றா. அப்ப அவளுக்கு வந்து வித்தைக்காரர்களையும் வரட்டு அனுமானிகளையும் கவருவதற்காகவே பகவான் அந்த அத்தக லீலைகளையும் செய்கிறார், படைத்தார். படிங்க, அடுத்தது யாரு? ராஜேஸ்வரி படி. பகவானுக்கும் அவரது தோழர்களான இடையர் குல சிறுவர்களுக்கும் இடையிலான குழந்தை பருவ விளையாட்டை பற்றி சுகதேவ கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதத்தில் 10, 12, 11 கூறுகிறார். இத்தம் சதாம் பிரக்ம சுகானுபூத்தியா தாஸ்யம் கதானாம் பரதை வதேன மயாஸ்ரிதானாம் நரதாரகேன சாகம் விகக்ருஹ கிருத புண்ணிய புஞ்சாக. ஞானிகளால் அருவமான ஆனந்தமான பிரம்மனாக உணரப்படுபவரும், பக்தர்களால் தொண்டு பணப்பான்மையுடன் முழுமுதற் கடவுளாக வழிபடுபவரும், பௌதிக மக்களால் சாதாரண மனிதனாக கருதப்படுபவரும் பரமபுருஷ பகவான் இடையர்குல சிறுவர்களுடன் விளையாடினார். அந்த சிறுவர்கள் பெருமளவிலான புண்ணியங்களை சேகரித்த பின்னர் அந்நிலையினை பெற்றுள்ளனர். இவ்வாறாக சாந்தம், தாசிய தொண்டு, சக்கிய நட்புறவு, வாசல்ய பிள்ளை பாசம், மாதுரிய காதல் என்னும் வெவ்வேறு உறவுகளை பகவான் தமது ஆன்மீக சகாக்களுடன் தெய்வீக அன்பின் செயல்களில் எப்போதும் ஈடுபட்டுள்ளார். ஹரே கிருஷ்ணா. என்ன கொடுத்திருக்கார் பகவான்? அவரோட தோழர்கள் தான் கோபாஸ், அவருடைய இடையர்குல சிறுவர்கள், அவர் எல்லாருமே சேர்ந்து குழந்தை பருவ விளையாட்டை பற்றி அவர் வந்து பாகவதத்திலே அதெல்லாம் கொடுத்திருக்காரு. அதுல என்ன கொடுத்திருக்காரு, மீனி மாதம் படிக்கும். ஞானிகளால் அருவமான ஆனந்தமான பிரம்மனாக உணரப்படுபவரும், பக்தர்களால் தொண்டு மனப்பான்மையுடன் முழுமுதற் கடவுளாக வழிபடுபவரும், பௌதிக மக்களால் சாதாரண மனிதனாக கருதப்படுவருமான பரமபுருஷ பகவான் இடையர்குல சிறுவர்களோடு விளையாடுகிறார். இப்ப எப்படி அந்த பகவான் யாரு? பிரம்மன் அருவரூபமா இருக்கார், பரமாத்மா இருக்கார், இந்த இதா இருக்காரு, ஏன்னா பகவான் ரூபத்துல இருக்காரு. அவர் வந்து அந்த குழந்தைகள் கூட ஒரு சாதாரண விளையாடுற பையன் மாதிரியும் இருக்கார். அந்த இவரே தான் வந்து விளையாட்டு பிள்ளை மாதிரி கோப்பர்கள் கூட விளையாடிட்டு இது என்னது மாட கறந்துன்னு அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு விளையாடிட்டு இருக்கார் அப்படின்னு இடையர்குல சிறுவர்களுடன் விளையாடினார். அந்த சிறுவர்கள் பெருமளவிலான பொருட்களை சேகரித்த பின்னர் அந்நிலையினை பெற்றுள்ளனர். பகவானோட தரிசனம் இப்ப அர்ஜுனாலாம் வந்து டைரக்டா பகவான் சொல்றார், பேசுறார், அவர் அனுபவிக்கிறார். சோ இதெல்லாம் அந்த மாதிரி இருக்கிற பாக்கி உள்ளவர்களுக்கு அது இது பிராப்தம் கிடைக்கலையே. அந்த பாண்டவர்கள் எல்லாருமே நல்லவாதான், நான் வாழ்க்கையெல்லாம் கிடைக்காத பிராப்தம் இவருக்கு கிடைச்சது. யாரே அர்ஜுனனுக்கு. சோ அவருக்கும் எவ்வளவு பெரிய கொடுத்து வச்சிருக்காரு, அந்த மாதிரி எண்ணத்துல எப்படி பார்க்கலாம். அப்ப அதே போல அந்த கோப்பர்கள் இந்த நேரம் காலையில இருந்துன்னா போயாச்சு, கிருஷ்ணர் கூட தான் மாடு வைக்கிறது என்ன, அவர் கூட பாசம் என்ன, அவர் கூட சாப்பிடுறது என்ன, அவருக்கு அப்ப அவ எவ்வளவு புண்ணியம் பண்ணிருந்தா இதெல்லாம் அவருக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு அந்நிலையினை பெற்றுள்ளனர். இவ்வாறாக அப்ப நமக்கு என்னெல்லாம் டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் ஆஃப் இது இருக்கு தொண்டு புரியற இது என்னெல்லாம்? சாந்த ரசம், சாந்தம்னா நார்மல்
ஒரு பக்தி பண்றது இது. அப்புறம் தாசியம், துண்டு புரியுறாப்பல்ல, யாரு அதுக்கு? இந்த ஆஞ்சநேயர் மாதிரி. ஹனுமான் எப்பவுமே தாசியம், தாசன். நான் வந்து உங்களுக்கு தாசனா இருக்கேன், என்ன ஹெல்ப் வேணாலும் சொல்லுங்க, நான் பண்றேன் நான் பண்றேன். அந்த மாதிரி வந்து ஒரு சர்வெண்ட் மாதிரி. அதான் மாஸ்டர் என்ன சொன்னாலும் நான் எல்லா வேலையும் பண்றேன். சில வேலைக்காரி எல்லாம் உண்டு, என்ன வேலை கொடுத்தாலும் பண்ணுவான். இல்ல நான் இந்த வேலைக்கு தான் நான் ஏற்பாடு பண்ணலையே, அப்ப நீங்க நான் அந்த வேலை பண்ண மாட்டேன், அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டான். என்ன வேலை அது பழைய வேலைக்காரியா இருந்ததுனாக்க அந்த மாதிரி இருப்பான். உயிரியே கொடுப்பான் அந்த வீட்டுக்கு வந்து. அவன் வந்து அப்படி எல்லா வேலையும் பண்ணுவான். சோ இதெல்லாம் என்னது? தாசிய ரசம். அப்போ பகவானுக்கு நம்ம அந்த மாதிரி இருக்கணும். பகவானுக்கு எல்லாம் பண்ணுவோம். காலையில இருந்துல இருந்து இவன் சத்யபாமாமதை சொன்னதான், காலையில எழுந்துக்குள்ள என்ன அவரை திருப்திப்படுத்ததான். அப்கோர்ஸ் வீட்டுக்காராலையும் திருப்திப்படுத்தணும். அதுக்கு நம்ம வந்து ப்ரூவ் பண்ணி காட்டணும். இல்ல நான் ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கேன், ராத்திரி சீக்கிரம் எனக்கு தூக்கம் ஆயிடுது, அப்புறம் சும்மா உட்காந்து என்ன பண்றது, அதுக்கு நம்ம மங்களாரத்தி பார்த்து நீங்களா தூங்குற இடத்துல என்னோட ஜப்பாவும் முடிஞ்சு விடுறது, முடியுமா குளிச்சுட்டு கொஞ்சம் பிரசாதம் கூடி பண்ணிடலாம், பகவானுக்கு வேண்டி நைவேத்தியம் கூடி பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சமா சாதம் வைக்கணும், பருப்பு ரெண்டுமா சேர்த்து குக்கர்லயோ இல்ல சும்மா ஒரு பிடி பகவானுக்கு அது கொஞ்சம் ஒரு இதை எழுத கொஞ்சம் நெய் முட்டுதுன்னா டெய்லி அது பிரசாதமா கொடுத்துருவோம். அப்போ உங்க கையால ஒரு பிரசாதமும் ஆஃபர் ஆயிடும். நீங்க காத்தால குளிச்சு இதெல்லாம் பண்ணும்போது, இல்ல காத்தால குளிக்கிறதா எங்க வீட்டுல அலோவ் பண்ண வேண்டாம், அது மெதுவா பண்ணுவோம். இல்ல என்ன சொல்ல வரேன்னா, யூ கெட் ஃப்ரீ டைம் நம்ம பண்ணலாம். அப்ப தாசிய நம்ம அதுதான் ஃபாலோ பண்ணணும். இஸ்கான்ல வி ஃபாலோ ஒன்லி தாசிய பாவம் தான். நம்ம வேற ஒண்ணுமே எதிர்பார்க்கல. நான் எங்க இப்போ கோல் முக்தி கிடைச்சு நம்ம அங்க போனாலும் என்னது, வி ஹேவ் டு பி தாசானு தாசன் தான் சொல்றா. அவருக்கு மாத்திரம் தாசன் இல்ல, அவருக்கு தாசனா யாருக்கோ அவருக்கும் நம்ம வந்து தாசனா இருந்து அவளுக்கு பணிபுரியணும். இப்ப நம்ம வந்து அந்த இதுலதான் வந்திருக்கோம், பணிபுரியற ஸ்டேஜ்ல தான் நம்ம இருக்கோம். அதனால பக்தியோட பணிபுரியறது. அப்படி அப்புறம் அடுத்தது மூணாவது என்னது? சக்கியம், நட்புறவு கொள்றது. பகவான் நட்புறவு கொள்றதுன்னா அது இன்னும் ஒரு நல்ல ஒரு பக்குவ நிலைக்கு வந்தாதான் முடியும். அது அர்ஜுனனுக்கு கிடைச்சது, பாக்கி எல்லாருக்கும் கூட கிடைக்கல. சோ நட்புறவு. அப்புறம் வாத்சல்யம், ஐயோ என் குழந்தைன்னு சொல்லிட்டு அது யாரால முடியும்? நமக்கெல்லாம் பகவான குழந்தைன்னு சொன்னா ஓகே, ஒரு விக்ரம் சின்ன குழந்தையா இருந்தா ஐயோ அந்த குழந்தைக்கு இப்படி வா இதெல்லாம் வெண்ணையை ஊட்டி எல்லாம் பண்ணி எல்லாம் பண்றதுக்கு அழகாதான். ஆனா வாத்சல்ய பாவம் யாருக்கு? அவ அம்மா. அந்த மாதிரி அவளுக்கு ரொம்ப நல்ல எக்ஸால்டட் டிவோட்டிஸ்க்கு அந்த மாதிரி பிள்ளை பாசத்தோட அந்த மாதிரி பகவானை வந்து பார்த்து அந்த மாதிரி வந்து என்னது அந்த ரசம்னா என்னது, அந்த உணர்வோட அவ வந்து பகவானை வந்து வர்ஷிப் பண்ணுவான். அப்புறம் மாதுரியா, காதல். இன்னும் வெவ்வேறு உறவுகள் காதல்னு இப்ப ராதாராணி, கோபிகள் இவெல்லாம் இருக்கிற அவளுக்கு எல்லாம் ரொம்ப பகவானோட அந்த காதல்னா எப்படி அப்படி மெய்மறந்து போறவங்க காதல். அவெல்லாம் வீட்டுல ஒரு கல்யாணமான ஸ்திரீகளா இருப்பா, குழந்தைகள் இருப்பா, மாமியா இருப்பா, ஹஸ்பண்ட் இருப்பான்னா அவளோட வேணுகாலம் கட்ட எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி போயிடுவான். அந்த மாதிரி அவளுக்கு வந்து ஒரு அட்ராக்ஷன் வந்து கிருஷ்ணா. அந்த மாதிரி இன்னும் அது வந்து ஹையஸ்ட் லெவல் டிவோட்டிக்கு தான் கிடைக்கணும். அதுக்கு என்ன நானும் அப்படி இருக்கேன்னு எப்படின்னா அட்டிதான் ஒன்னத்தையும் பண்ண மாட்டேன். இதுக்கு மாத்திரம் மாதுரிய ரசம் மாத்திரம் நான் பண்ணிட்டு இருக்கேன், நான் நல்ல சௌக்கடி கிடைக்கும். அப்ப அதனால நம்ம என்ன இதுன்னு சாதாரண சாந்த ரசா, தாசிய ரசா. சாந்தரசா இது ஒண்ணும் இல்லை, நான் ஒரு தொண்டர், ஒரு என்னது ஒரு பகவானுக்கு சேவை இது பண்ணிக்கேன், ப்ரே பண்ணிக்கேன். அப்புறம் முடிஞ்சா ஒரு தாசிய ரசம் என்னன்னா இன்னும் நல்ல இன்னும் ஒரு படி மேலேறி தாசிய பாவத்தோட நம்ம வந்து பகவானை அணுகி எல்லாம் பண்ணலாம். ஏன்னா அவர் தான் மாஸ்டர், தெரியும் எல்லாத்தையும் அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. அப்ப அவருக்கு நம்ம நன்றி சொல்லி அவர் தேங்க்யூ பகவானி சொல்றதுல என்ன போறோம். சோ அந்த எண்ணத்தை நம்ம பண்ணலாம். சோ பகவான் தனது ஆன்மீக சகாக்களுடன் தெய்வீக அன்பின் செயல்களில் எப்பொழுதும் ஈடுபட்டுள்ளார். எல்லாம் இந்த ஆன்மீக சகாக்கள்னா யாரு? கோபர்கள், கோபிகள் எல்லாத்தையும் சேர்ந்து அந்த தெய்வீக அன்பின் செயல்களில் அதெல்லாம் அவர் பண்றது எல்லாமே தெய்வீக இதாதான் இருக்குமே தவிர அவர் திருடுறதும் என்னது அந்த இவாளெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறதும் துணி எல்லாம் என்னது அவ குளிச்சுங்கும் போது துணி எல்லாம் எடுத்துட்டு அந்த மாதிரி எல்லாம் பாஸ்ட் டைம்ஸ் இருக்கேன், அதெல்லாம் ஒரு கெட்ட எண்ணமா எல்லாம் நினைக்காம எல்லாம் ஆன்மீகத்தோட ஒரு அன்பின் பரிமாற்றத்தோட அவர் வந்து புரிகிறார். அது மாதிரி எப்போதும் ஈடுபட்டுள்ளார். எஸ். அடுத்தது யார் மாதாஜி படிக்கணும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் கிருஷ்ணர் ஒருபோதும் பிருந்தாவன தர்மத்தையா மாதாஜி பிருந்தாவன தாமத்தை விட்டு வெளியே செல்வதில்லை என்று கூறப்படுவதால் அவர் எவ்வாறு படைப்பினை நிர்வகிக்கின்றார் என்று வினவப்படலாம். இதற்கு பகவத்கீதையில் 13.14-18 விடையளிக்கப்பட்டுள்ளது. பரமாத்மா எனப்படும் தமது முக்கிய அம்சத்தின் மூலமாக பௌதிக படைப்பு முழுவதும் பகவான் வீற்றுள்ளார். பௌதிகமான படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றுக்கும் பகவானுக்கும் நேரடி தொடர்பு ஏதுமில்லை என்ற போதிலும் அவர் இவை அனைத்தையும் தமது முக்கிய விரிவாகிய பரமாத்மாவின் மூலமாக செய்விக்கின்றார். ஒவ்வொரு உயிர்வாழியும் ஆத்மா என்று அறியப்படுகிறான். அத்தகைய ஆத்மாக்கள் அனைவரையும் கட்டுப்படுத்தும் முதன்மையான ஆத்மா பரமாத்மா எனப்படுகின்றார். அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு? பகவான் வந்து எப்பவுமே வந்து இதுல இருக்கா கோலோக. அதனாலதான் சொல்றேன், நான் இங்க எல்லாத்தையும் படைத்திருக்கேன், ஆனா நான் இதுல வந்து எல்லாமே இந்த படைக்கப்பட்டதுல எல்லாம் நான் தான் இருக்கேன்.
உங்களோட ஆட்டுக்குள்ளே நான் தான் இருக்கேன், ஆனா நான் இங்க இல்ல. அந்த மாதிரி ஒரு ஸ்லோகம் எல்லாம் வரும். அப்ப எங்க இருக்கார்? அவர் நித்தியமா வசிக்கிறது அந்த கோலோக விருந்தாவனம், அந்த விருந்தாவனத்துல தான் அவர் இருக்கார். சோ விருந்தாவன தாமத்தை விட்டு அவர் வெளியே வரவே மாட்டார், செல்வதே இல்லை. அங்க ராதாராணி இருக்கு, அங்கதான் இருக்கார். அப்ப எப்படி இதெல்லாம் பராமரிக்கிறார்? அப்ப இதெல்லாம் கிரியேட் பண்ணிட்டு எப்படி பராமரிக்கிறான்னா, இப்போ நான் தான் நினைச்சு பாருங்க, மனசுல நினைச்சேன், ஒரு ராஜா இருக்காரு அப்படின்னா எல்லாருக்கும் ராஜாவோட என்னது டெரிட்டரி பார்த்தா அவ்வளவு பெருசா இருக்கும். அவர் என்ன ஒரு இடத்துலயும் போயிட்டு தினமும் இருக்கேன்னு பண்ண முடியுமா? முடியாது. இப்போ ஒரு கம்பெனி நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும், எம்டி இருக்கும், அவன் ஒரு இடத்துல தான் உட்காந்து ஹெட் ஆஃபீஸ் வேணா உட்கார்ந்து இருக்கும், அது அந்த டைம் டு டைம் போயிட்டு வந்துடுவோம். ஆனா எல்லாம் அவர் என்ன ஒரு இது கொடுத்து ரூல்ஸ் கொடுத்திருக்காளோ, எவ்வளவு மணிக்கு காலையில திறக்கணும், எப்போ வந்து மூடிடணும், லேட் இதெல்லாம் வரக்கூடாது, எல்லாரும் வெளியில போயிடணும், அந்த மாதிரி எல்லாம் ஸ்ட்ரிக்டா எல்லாம் வச்சிருப்பாங்க ஃபேக்டரி தான். அந்த மாதிரி எல்லா ரூல்ஸ். எங்க பாஸ் எங்க இருக்கான்? அவன் எங்கேயோ உட்காந்து ஹெட் ஆபீஸ் ஏதோ ஒரு ஊர்ல உட்காந்துருக்கான். அப்ப நாங்க என்ன வேணா பண்ணலாம்னு பண்றாங்களா? இல்ல. அதே போலதான் வந்து பகவான் எங்க இருக்காரு? கோலோக விருந்தாவனத்துல இருக்காரு. ஆனா அவரோட கண்ட்ரோல் எங்க இருக்கும்? அவர் என்னெல்லாம் படைத்திருக்காரோ அதுல எல்லாத்தையும் கண்ட்ரோல் இருக்கும். ஆனா அவர் அதுக்குள்ள உட்கார்ந்து இருக்க மாட்டார், அதுல இருக்க மாட்டார். சோ பகவான் கிருஷ்ணர் ஒருபோதும் விருந்தாவன தாமத்தை விட்டு வெளியே செல்வதில்லை என்று கூறப்படுவதால் அவர் எவ்வாறு படைப்பின் நிர்வாகிக்கின்றார் என்று வினவப்படலாம். இதற்கு பகவத்கீதை 13.14, 18 விடையளிக்கப்பட்டிருக்கு. பரமாத்மா எனப்படும் தமது முக்கிய அம்சத்தின் மூலமாக, அப்ப என்னது? பரமாத்மா நம்ம ஹிருதயத்துக்குள்ள இருக்காரு, அவர் மூலமா அவர் வந்து எல்லா பௌதிக படைப்பு முழுவதையும் பகவான் பரமாத்மா எனப்படும் தமது முக்கிய அம்சத்தின் மூலமாக பௌதிக படைப்பு முழுவதும் பகவான் முழுவதிலும் பகவான் வீட்டுள்ளார். அந்த மாதிரி பரமாத்மா ரூபமா எல்லா இடத்தையும் இப்ப இருக்கார். அவர் அந்த பிரபஞ்சத்துல இல்லை, ஆனா பரமாத்மா ரூபமா எல்லா உயிர்வாழிக்குள் உள்ள இருந்துட்டு அவர் வந்து இதெல்லாம் பராமரிக்கிறார். பௌதிகமான படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றிற்கு பகவானுக்கு நேரடி தொடர்பு எதுவும் இல்லை என்ற போதிலும் அவர் இவை அனைத்தையும் தமது முக்கிய விரிவாக்கிய பரமாத்மாவின் மூலமாக செய்விக்கின்றார். எல்லாம் நடக்கிறது, எல்லாம் படைத்தல், காத்தல் எல்லாம் பண்றார். ஆனா டைரக்டா அவர் வந்து இன்வால்வரா இல்லை. ஆனா பரமாத்மாங்கிற அந்த 400 ஃபார்மால தான் அவர் வந்து இதெல்லாம் செய்ய வைக்கிறார். ஒவ்வொரு உயிர்வாழியும் ஆத்மா என்று அறியப்படுகிறான். நம்ம எல்லாருமே ஆத்மா. அத்தகைய ஆத்மாக்கள் அனைவரையும் கட்டுப்படுத்தும் முதன்மையான பக்கத்துல என்ன உட்கார்ந்துருக்காரு? பரமாத்மா. எந்த உட்கார்ந்து இருக்குன்னு பேர்டோட எக்ஸாம்பிள் காட்டியிருக்கா இல்லையா? நம்ம பகவத்கீதா 18 days கோர்ஸ பாத்துருக்கோம். 2 பேர்ட்ஸ் வந்து 2 பறவைகள் உட்கார்ந்துருக்கு. ஒரு பறவை படப்படப்படப்படான்னு அடிச்சுட்டு இருக்கும், அதுதான் ஆத்மா. அது பண்ணோம் இது பண்ணோம் இங்கே போய் நம்ம அட்டென்ட் பண்ணிட்டே இருப்போம். அதுக்குள்ள 5 மணி 6 மணி ஆயிடுத்தா, போனமே கோயிலுக்கு போனோமே, இல்ல வாக்கிங் போனோமே, ஏதோ அந்த மண்டையில் ஓடிட்டு இருக்கோம். அதுக்குள்ள சாய் போடணும், யாரோ இல்ல விருந்தாளி வந்திருக்கா, இல்ல அவளுக்கு இன்னுவோ அப்படின்னு இருக்கும். ஏன்னா நம்ம தான் படப்படப்படப்படான்னு இருக்கும். நம்ம வந்து ஒரு இடத்துல உட்காந்து நிம்மதியா உட்காந்து கேட்டோமா, நம்ம அந்த மாதிரி வராது. நம்ம மைண்டும் இஸ் வெரி ஆக்டிவா இருக்கும். சோ அந்த ஆக்டிவா இருக்கிறது தான் ஆத்மா. பக்கத்துல வந்து சும்மா உட்காந்து போற இந்த பேர்டு, அது என்னது? அதுதான் பரமாத்மா. எல்லாம் பார்த்துட்டு இருப்போம், சாட்சியா இருக்கும். நம்ம என்ன பண்றோம், எது பண்றோம் எல்லாம் நோட் பண்ணிக்கும். அப்புறம் சாங்ஷன் பண்ணும். நம்ம என்ன பண்ணினாலும் ஓகே, நான் திருட போறேன் எல்லாம், ஓ சரி போ திருடு, அதுக்கும் சாங்ஷன் பண்ணும். அது திருத்தாது நம்மள. இல்ல திருடக்கூடாது, பொய் சொல்லாதே, கொலை பண்ணாதே, நீ அதெல்லாம் பண்ணாதே, சொல்லாத, பண்ணணுமா, கொலை பண்ணணும், ஓ இப்போ கொலை பண்ணிக்க, நான் சாட்சியா பார்த்துட்டு இருக்கேன். அலவும் பண்ணும். ஏன் அலோவ் பண்றது அப்படின்னாக்கா, அதான் அவனுக்கு தெரியுமே, கொலை பண்றது தப்புன்னு தெரியும், அதான் தெரியும். இது பொய் பேசுறதுன்னு தெரியும், எல்லாம் தெரியும். நம்ம பண்றது தப்புன்னு தெரிஞ்சு நம்ம பண்றோம்னு பண்ணு. ஏன்னா அதோட என்ன, அதுக்கு விளைவு என்ன வருமோ அதுவும் வந்து அனுபவிக்கதான் போறான். எல்லாம் தெரிஞ்சுட்டே பண்றவனுக்கு அது எதுக்கு நம்ம ஸ்டாப் பண்ணுவானே? சரி, என்ன ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு நமக்கு தான், என்ன வேணா பண்ணு. ஆனா அதோட அனுபவிக்கிறதுக்குள்ளதையும் நல்லது பண்ணா நல்லது அனுபவிக்கிறப்ப, கெட்டது பண்ணா அதுவும் அனுபவிப்பேன். சோ அப்படின்னு அவர் வந்து சாங்ஷனிங் ஆல்சோ அண்ட் வந்து விட்னஸா இருக்காரு உங்களுக்கு. சோ அந்த ஆத்மா என்ன அதிகப்படி நம்ம எல்லாமே ஆத்மா. அத்தகைய ஆத்மாக்கள் அனைவரும் கட்டுப்படுத்தும் முதன்மையான ஆத்மா பரமாரியும் கட்டுப்படுத்தும்னா அவரோட சாங்ஷன் இல்லாம நம்ம பண்ண முடியாது. அவர் எல்லாத்தையும் சாங்ஷன் பண்றதா இல்லை. மோஸ்ட் ஆஃப் தி திங்ஸ் சாங்ஷன் பண்ணுவார், பட் சர்டன் திங்ஸ் சாங்ஷன் பண்ண மாட்டார். அவர் வந்து கட்டுப்படுத்தி வச்சுருப்பார். ஏன்னா அவனை மட்டும் ஏதோ நம்ம இந்த கிளாஸ்க்கே நிறைய டைம் அந்த மாதிரி ஆயிருக்கு, அட்டன் பண்ணோம் நினைச்சுட்டே இருப்போம், ஏதோ ஒன்று வந்துடும். அவர் சாங்ஷன் கொடுக்க மாட்டார். அதுக்குள்ள அந்த டைம்ல தான் விருந்தாளி வருவா, நமக்கு அவளை தான் அட்டென்ட் பண்ணணும். இல்லை ஏதோ ஒன்று வந்துக்கும், நம்ம வெளியூர் போயிருப்போம், முடியாது, இன்டர்நெட் இது டவர் கிடைக்காது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு தடங்கள் வரும். சோ அவரோட சாங்ஷன் இல்லாம நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. சோ அது மாதிரிதான் பரமாத்மா நமக்குள்ள உட்காந்துட்டு சாங்ஷன் பண்றாரு. அவர் தான் கட்டுப்படுத்துறாரு, நம்மளையும் இந்த உடம்பையும் கட்டுப்படுத்துறாரு. அடுத்தது யாரு? நீங்க தான் கீதா மாதாஜி தான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இறை உணர்விற்கான இந்த வழிமுறை ஒரு மாபெரும் விஞ்ஞானமாகும். பௌதிகமயமான சாங்கி யோகிகளால் பௌதிக படைப்பின் 24 மூலங்களை பற்றி ஆராய்ந்து தியானிக்க மட்டுமே முடியும். அவர்களிடையே புருஷா எனப்படும் பகவானை பற்றி மிகவும் குறைவான தகவல்களே உள்ளன.
அருவவாதத்தில் ஈடுபடும் ஆன்மீகவாதிகளோ பிரம்மஜோதியின் பிரகாசமான ஒளியினால் குழம்பியுள்ளனர். பரம்பொருளை ஒருவன் முழுமையாக காண விரும்பினால் அவன் 24 பௌதிக மூலங்களையும் பிரகாசமான பிரம்ம ஜோதியும் ஊடுருவி அதற்கு அப்பால் செல்ல வேண்டும். இரண்யமய பாத்திர எனப்படும் பகவானுடைய பிரகாசமான திரையினை விளக்கும்படி பிரார்த்திக்கும் வழியை ஸ்ரீ ஈஷோபனிஷத் சுட்டிக்காட்டுகிறது. இத்திரை அகற்றப்பட்டு பரமபுருஷ பகவானின் உண்மையான திருமுகம் தரிசிக்கப்படாவிடில் பரம்பொருளை பற்றி உண்மையான உணர்வினை ஒருபோதும் அடைய முடியாது. இறை உணர்விற்கான இந்த வழிமுறை மாபெரும் விஞ்ஞானி இதெல்லாம் படிக்கிறது சயின்டிபிக் வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். இது ஒரு விஞ்ஞானம். அவர் பௌதிகமயமான சாங்கிய யோகிகளால் அது என்ன பண்றாங்க, சாங்கிய யோகிகள்லாம் என்ன பண்ணுவா, ஸ்பெகுலேட்டிவ் அண்ட் சாங்கியனாலே கால்குலேஷன் எல்லாம் இருக்கும், கணக்கு வழக்குங்கிற போல எல்லாமே இது இப்படி இருந்தா இது இப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு இதுல சொல்லுவாவா. பௌதிகமயமான சாங்கிய யோகிகளால் பௌதிக படைப்பின் அந்த 24 கூறுகள் இருக்கு, அதுல மனம் இருக்கு, எல்லாம் அந்த மாதிரி வச்சுட்டு அவ பகவான் ப்ரூவ் பண்ண பார்ப்பான். சோ 24 கூறுகள் நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்ம பகவத்கீதை படிக்கும்போது பார்த்தோமே. அது நீங்க தான் கீதா மதத்தை தான் எல்லாம் நோட் பண்ணி எடுத்துன்னு ஒரு நாளைக்கு சொன்னாலே. என்னெல்லாம் அது 5 ஞானேந்திரியங்கள், 5 கர்மேந்திரியங்கள் எல்லாம் படிச்சோமே, அதெல்லாம் தான். சோ இந்த மாதிரி பிலாசபி எல்லாம் பேசுறவா இதெல்லாம் பேசிட்டு பகவானை நம்புறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவா. நம்மளோட எல்லாம் அந்த மாதிரி கிடையாது. டைரக்டா எஸ் பகவான் இருக்கார், நம்பிக்கையோட நம்ம அவருக்கு சேவகனா இருந்துட்டு எல்லாம் சேவை புரியும். சோ ஆனா சாங்கிய பிலாசபியில அந்த மாதிரி இல்லை. அவன் பௌதிக படைப்பின் 24 மூலகங்களையும் பற்றி ஆராய்ந்து தியானிக்க மட்டுமே அவளால முடியும். ஏன்னா அதெல்லாம் பண்ணி அதை தியானிப்பான். அப்ப என்னது, அதெல்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சு இதெல்லாம் பண்ணிட்டு என்னது, அவர்களுடைய புருஷா எனப்படும் பகவானை பற்றி மிகவும் குறைவான தகவல்களே உள்ளன. புருஷாங்கிறது அவளுக்கு என்னது, ஒரு அரூப ரூபத்துல அவளுக்கு ஒரு லிமிட்டட் தான் இருக்கும். அது வரைக்கும் தான் அவளால போக முடியும். சோ அந்த புருஷா எனப்படும் அந்த பகவானை பற்றி மிக குறைவான தகவல்களே உள்ளன. நமக்கு என்னது, அரூப ரூபமான பிரம்மன், அப்புறம் ஒரு ரூபம் நமக்கு தெரியும் என்னது பரமாத்மா, அதுக்கும் மேல ஒரு ரூபத்தை தெரியும், அதான் கிருஷ்ணர். சோ நம்ம வழிபடுறது என்னது, அந்த கிருஷ்ணரை தான் வழிபடுறோம். இப்ப நமக்கு அவ்வளவு எல்லாம் தெரியும், ஆனா அவளோட எல்லாம் லிமிட்டட் இதுதான். சோ என்னது, அவர்களுடைய புருஷா எனப்படும் பகவானை பற்றிய மிகவும் குறைவான தகவல்களே உள்ளன. அருவவாதத்தில் ஈடுபடும் ஆன்மீகவாதிகளோ பிரம்மஜோதியின் பிரகாசமான ஒளியினால் குழம்பியுள்ளனர். அந்த பிரம்மஜோதியோட நிற்கின்றோம். பிரம்மஜோதியில அந்த வெளிச்சம் இருக்கும், ஆஹா பகவான், அதுலயே நாங்க ஐக்கியம் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எண்டு பண்ணிடுவோம். பிரம்மஜோதியின் பிரகாசமான ஒளியினால் குழம்பியிருந்தனர். பரம்பொருளை ஒருவன் முழுமையாக காண விரும்பினால் அவன் 24 பௌதிக மூலங்களையும் பிரகாசமான பிரம்மஜோதி மூண்டுருவி அவற்றிற்கும் அப்பால் செல்ல வேண்டும். ஆனா அவ எங்க பண்ணிடுறா, அவ அதேதான், அதுதான் தட் இஸ் எண்ட் ஆஃப் தியர் அந்த டன்னல், அந்த ஒரு பாதையில போயிட்டு இருக்கு. ஆஹா, ஒரு ஒளி கிடைச்சுட்டு பகவான் கிடைச்சாச்சு, ஓவர், சமாப்தம். நம்ம அப்படி இல்லை, அதையும் ஊடுருவி நம்ம என்ன போறோம், ஊடுருவி அவற்றிற்கும் அப்பால் செல்ல வேண்டும். இரண்யமய பாத்திர எனப்படும் பகவானுடைய பிரகாசமான திரையினை விளக்கும்படி பிரார்த்திக்கும் வழியை ஸ்ரீ ஈஷோபனிஷத் சுட்டி காட்டுகிறார். இரண்மயேன பாத்திரேன தஸ்யப்தா பிகுத்தோ முகம், உங்க முகத்தை பாக்குறதுக்கு அதை கிழிச்சு, அந்த இரண்மயங்கிற பாத்திரம் அது என்னது, அந்த திரையை கிழிச்சு இன்னும் ஊடுருவி போகணும். அப்பதான் உங்களை இன்னும் நல்லா அது பண்ணி கொடுங்க, அப்பதான் எங்களுக்கு பார்க்க முடியும் அப்படின்னு. இரண்மய பாத்திர எனப்படி பகவானுடைய பிரகாசமான திரையினை விளக்கும்படி பிரார்த்திக்கிறான். ஈஷோபனிஷத் யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அந்த ஸ்லோகத்தை கொடுத்துருக்கு, நாங்க வேண்டிக்கிறோம் இந்த திரையை நீங்க எடுத்துருங்க. என்ன திரை அது, பிரகாசமான ஒளி, உங்க தேஜஸ் வருது, அதனால உங்க முகம் எல்லாம் மறைஞ்சு போயிருக்கு, அந்த திரையை நகர்த்திட்டல்னா எங்களுக்கு உங்க ஃபேஸ் தெரியும் அப்படின்னு. இத்திரையை அகற்றப்பட்டு பரமபுருஷ பகவானின் உண்மையான திருமுருகம் தரிசிக்கப்படாவிடில் பரம்பொருளை பற்றி உண்மையான உணர்வினை ஒருபோதும் அடைய முடியாது. இப்ப பகவானின் தரிசனம் பண்ணி அவரோட தெரியும் இது பண்ணணும், நம்ம அந்த திரை அவருடைய ஒளியோடு திரைய இது பண்ணணும், ஊடுருவி சென்று ஒரு ரவுண்ட் ஆயிடுதா, எல்லாம் படிச்சிட்டோம் இல்லையா. முடிஞ்சிடும், 6 மணிக்கு முடிச்சு. ஓகே. முழுமுதற் கடவுளின் பரமாத்மா தோற்றமானது புருஷ அவதாரங்கள் என அறியப்படும் 3 முக்கிய விரிவுகளால் விஷ்ணு தத்துவங்களால் ஒருவர் ஆவார். எனது முழுமுதற் கடவுளின் பரமாத்மா தோற்றமானது புருஷ தான். இப்ப நம்ம முன்னாடி சொன்னோமே காரணோதம் செய்யலாம், தான்
சோ புருஷ அவதாரங்கள் என்று அறியப்படும் 3 முக்கிய பிரிவுகளில், என்னது இந்த பரமாத்மாங்கிறதே 3 முக்கிய பிரிவுகளில், அதுவும் விஷ்ணு தத்துவங்களில் ஒருவராவர். இந்த விஷ்ணு தத்துவங்களில் ஒருவராக பிரபஞ்சத்தினுள் வீற்றியுள்ளவர் க்ஷீரோதகசாயி விஷ்ணு என்று அறியப்படுகிறார். இவரே பிரம்மா, விஷ்ணு, சிவன் எனப்படும் மும்மூர்த்திகளுக்கு மத்தியில் விஷ்ணுவாக இருப்பவர். அப்போ க்ஷீரோதகசாயி யாரு? இந்த 3 பிரம்மாவையும் கிரியேட் பண்றார், விஷ்ணு கிரியேட் பண்றார், சிவனை கிரியேட் பண்றது எல்லாமே இந்த க்ஷீரோதகசாயி விஷ்ணு தான். அப்ப அவர் அந்த எனப்படும் 3 மூர்த்திகள், அந்த மும்மூர்த்திகளுக்கும் மத்தியில் விஷ்ணுவாக அவர் இருக்கார் அப்படின்னு. அப்புறம் ஒவ்வொரு தனிப்பட்ட ஜீவனின் இதயத்தினுள்ளும் அந்த பரமாத்மாவாக எங்கும் வீற்றிருப்பவராக இவரே. யார்? எல்லாரோட ஹிருதயத்திலும் இந்த க்ஷீரோதகசாயியில் தான் பரமாத்மாவா இருக்கார். இவரே. அப்புறம் பிரபஞ்சத்தினுள் இருக்கும் 2வது விஷ்ணு. அடுத்தது என்ன விஷ்ணு? நம்ம ஃபர்ஸ்ட் காரணோதகசாயில இருந்து எடுத்தோம் இல்லையா? காரணோதகசாயி விஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, க்ஷீரோதகசாயி விஷ்ணு. இப்ப இங்க சொல்லிக் கொடுக்கிறது ஃபர்ஸ்ட் க்ஷீரோதக. தட் மீன்ஸ் இவர்கிட்ட தான் பிரம்மா சிவன்லாம் உருவாக்கினார்கள். இவர் தான் எல்லாரோட ஹிருதயத்திலையும் உட்கார்ந்து இருக்கார். எல்லாருடைய ஜீவராசிகளோட ஜீவன் அந்த வாக்குள்ள எல்லாம் உட்கார்ந்து இருக்கார். அப்புறம் என்னது? வேற என்ன இருக்கு? 2வது விஷ்ணு தத்துவம், 2வது விஷ்ணு தத்துவம் கர்ப்போதகசாயி விஷ்ணு எனப்படுகிறார். அவர் எல்லா உயிர் வாயுகளின் ஒட்டமொத்த பரமாத்மா ஆவார். இவர்கள் இருவருக்கும் அப்பால் இது எல்லா உயிர்வாயும் ஒட்டமொத்த பரமாத்மா எப்படின்னா ஒரு பிரம்மாண்டத்துல இவர் இருக்கார். யாரு? கர்ப்போதகசாயி விஷ்ணு. அப்போ எனக்குள்ள ஒரு பரமாத்மா அப்படி இல்லை, ஆக்சுவலி எல்லாம் ஒரே பரமாத்மா தான். இருந்தாலும் அந்த ஹோல் அந்த பிரம்மாண்டம் இருக்கே, அப்ப அது கர்ப்பம் மாதிரி இருக்கும், பெருசா அண்டம். அப்ப அதுலயும் ஒரு விஷ்ணு இருக்கார். அவர் தான் கர்ப்போதகசாயி விஷ்ணு, ஒட்டுமொத்த பரமாத்மா ஆவார். அப்புறம் இவர்கள் இருவருக்கும் அப்பால் காரண கடலில் பள்ளி கொண்டிருக்கும் காரணோதகசாயி விஷ்ணு. அதுக்கு இது போல பிரம்மாண்டம் மண்டமா நிறைய இருக்கு பிரம்மாண்டமா. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு பாதுகாப்பு இருக்கிறது யாரு? காரணோதகசாயி விஷ்ணு. அந்த மாதிரி காரணாகடலில் பள்ளி கொண்டிருக்கும் காரணோதகசாயி விஷ்ணு இருக்கிறார். அவரே எல்லா பிரபஞ்சங்களிலும் படைப்பாளி ஆவார். யோக வழிமுறையானது அந்த உண்மையான மாணவர்களுக்கு பிரபஞ்ச படைப்பின் 24 பௌதிக பொருட்களை கடந்து விஷ்ணு தத்துவங்களை சந்திக்கும்படி கற்பிக்கின்றன. இப்ப விஷ்ணு தத்துவங்கிறது இதுதான். இந்த 3 விஷ்ணுவோட கேட்டகரி கொடுத்திருக்கேன். அதுதான் இந்த 24 கூறு. அது தெரியும் அவளுக்கு நன்னா. 5 புலங்கள், 5 ஞானேந்திரியம், 5 அதையும் தாண்டி இதையும் படிக்கணும் அவள்லாம். இதையும் என்னது? விஷ்ணு தத்துவத்தையும் அவங்க சந்திக்கும்படி கற்பிக்கின்றன. அப்புறம் அனுபவ அறிவின் தத்துவத்தை வளர்ப்பதன் மூலமாக ஒருவன் அருவமான பிரம்மஜோதியினை உணரலாம். எப்படி? அனுபவ அறிவின் தத்துவத்தை வளர்ப்பதன். இப்ப அனுபவ ரீதியான என்னது? அனுபவ அறிவின் தத்துவத்தை வளர்ப்பதன் மூலமாக ஒருவன் அருவமான பிரம்மஜோதியினை உணரலாம். அது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய தெய்வீக திருமேனியின் பிரகாசம் ஆகும். அந்த ஒளிங்கிறது என்னது? பகவானுடைய மேனிலேருந்து வர அந்த ஒளிதான் அந்த பிரகாசம். நம்ம ஒரு லைட்டை நம்ம லைட்டை ஒரு ஃபார்ம் வச்சுன்னு நம்ம ஃபார்ம் இல்லாதக்கு, பகவான் ஒரு ஃபார்ம் இல்லாம லைட் பகவான் ஒரு வெளிச்சத்தை நம்ம நமஸ்காரம் பண்ணி அதுக்கெல்லாம் இது பண்றோம்னாக்கா அது என்னது? பகவானோட மேனிலேருந்து வந்த அந்த பிரகாசம் தான் அது. கிருஷ்ணருடைய பிரகாசமே பிரம்மஜோதி என்பது பகவத்கீதையில் 14.27 மட்டுமின்றி பிரம்ம சமிதையில 5.40 உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. யஸ்ய பிரபா பிரபவதோ ஜகதண்ட கோட்டீஸ்வதேஸ்வ வசுதாதி விபூதி பின்னம் தத் பிரம்ம நிஷ்கலம் அனந்த அசேஷ பூதம் கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமி. இன்னைக்கு முடிஞ்சுன்னா அது பண்ணிடலாம். 40 தானே ஆகும். 6 மணி முடிச்சிட்டோம்னா பார்க்கலாம். அந்த பிரம்ம சமயத்தில இது கொடுத்திருக்கு. என்ன கொடுத்திருக்கு? கோடிக்கணக்கான பிரபஞ்சங்களில் எண்ணிலடங்காத லோகங்கள் இருக்கின்றன. எவ்வளவு பிரபஞ்சம் இருக்கு? கோடிக்கணக்கா இந்த இது இருக்கு. என்னது? அண்டமா நிறைய இருக்கு. அதுல எண்ணிலடங்காத பிரபஞ்சம் நிறைய அந்த மாதிரி இருக்கு. அதுல எண்ணிலடங்காத லோகங்களும் இருக்கு. அவை ஒவ்வொன்றும் பிரபஞ்ச அமைப்பின்படி மற்றவற்றிலிருந்து வேறுபட்டதாக திகழ்கின்றன. இவ்வெல்லா லோகங்களுக்கும் பிரம்மஜோதியின் ஒரு மூலையில் இடம்பெற்றுள்ளன. இதெல்லாமே எங்க இருக்கு? பிரம்மஜோதிங்கிற ஒரு இடத்துலதான் இதெல்லாம் இருக்கு பெற்றுள்ளன. இந்த பிரம்மஜோதியானது நான் வழிபடக்கூடிய பரமபுருஷ பகவான் கோவிந்தருடைய உடலின் பிரகாசமே. இப்ப நான் கிருஷ்ணர் 200 ஃபார்மா பாக்குறேன், 400 ஃபார்மா பாக்குறேன். அப்படி பிரகாசங்கிறது என்னது? அவரே தான். அவருடைய உடல்ல இருந்து வந்த தேஜஸ் தான் இந்த ஒளியா பிரம்மன் ரூபத்துல இருக்கார். அவருடைய உடலின் பிரகாசமே. பிரம்ம சமிதையிலிருந்து வரும் இந்த மந்திரம் பரம்பொருளை உண்மையாக உணர்ந்த தளத்தில் இருந்து பேசப்பட்டதாகும். இதனை நாம் தற்போது விவாதித்துக் கொண்டுள்ள ஸ்ரீ ஈஷோபனிஷதின் ஸ்ருதி மந்திரம் தன்னுணர்விற்கான வழிமுறையை
வழிமுறையாக உறுதிப்படுத்துகிறது. ஒருத்தருக்கு இதனை நாம் தற்போது விவாதித்துக் கொண்டுள்ள ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் ஸ்ருதி மந்திரம். இப்ப இதெல்லாமே ஈஷோபனிஷம் எப்படின்னாக்கா யாரோ எழுதினா, பகவான் கொடுத்திருக்காரு எழுதினா, அதுல இருந்து இது எழுதினா, அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸ்ருதி இதெல்லாமே வந்து பகவான் சொல்லி இவ வந்து அப்படி கேட்டு எழுதினதான் ஈஸ்வரன். ஸ்ருதி மந்திரம் தன்னுணர்விற்கான வழிமுறை உறுதிப்படுத்துகிறது. தன்னுணர்வுன்னா என்னது? நான் யார்? மெயினா அதை வந்து புரிஞ்சுக்கணும். செல்ஃப், நாங்கிறது யாரு, அதை தெரிஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணணும். ஓகே, நாங்கிறது ஒரு ஆத்மா. அப்ப நம்மளோட என்ன டியூட்டி? பரமாத்மா சேவை பண்றதுதான். சோ அதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னு அதுதான் இப்ப இந்த ஈஷோபனிஷத் சொல்லி கொடுக்கறது. இந்த வழிமுறையாக அது வந்து உறுதியும் படுத்துறது. ஈஷோபனிஷத் வந்து இந்த இதெல்லாம் என்னெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோ அதெல்லாம் உறுதிப்படுத்தி சொல்றது. ஈஷோபனிஷத்தின் இந்த மந்திரம் பிரம்மஜோதியை விளக்குவதற்காகவும் அதன் மூலமாக பகவானின் உண்மையான திருமுகத்தை காண முடியும் என்பதற்காகவும் பகவானிடம் முன்வைக்கப்படும் எளிய பிரார்த்தனை ஆகும். இந்த பிரகாசமான பிரம்மஜோதியானது முண்டகோபனிஷத்தின் பல்வேறு மந்திரங்களில் 2.2.9 11 வரைக்கும் விரிவாக விளக்கப்பட்டது. அப்ப என்னது? இதேதான் பிரம்ம சமிதால சொன்னப்பதான் இதுலயும் சொல்லியிருக்கு. இதுல முண்டக உபனிஷத்துலயும் சொல்லியிருக்கு. ஹிரண்மயே பரே கோஷே விரஜம் பிரம்ம நிஷ்கலம் தச்சுப்ரம் ஜோதிஷாம் ஜோதிஸ் தத்யத் ஆத்மவிதோ விது ந தத்ர சூர்யோ பாதின சந்திர தாரகம் நேமோ வித்யுதோ பாந்தி குதோ அயம் அக்னி தம் ஏவ பாந்தம் அனுபாதி சர்வம் தஸ்ய வாசா சர்வம் இதம் விபாதி பிரம்மை வேதம் அமிர்தம் புரஸ்தாத் பிரம்ம பஷாத் பிரம்ம தக்ஷிணதஷ் சோதரேண அதோர்த்வம் ச பிரசுரதம் பிரம்மை வேதம் விஸ்வம் இதம் வரிஷ்டம். இது வந்து முண்டகோபனிஷத்துல முண்டகோபனிஷத்துல இது கொடுத்திருக்கா. அப்ப இதுல என்ன மீனிங்? அது பௌதிக திரைகளுக்கு அப்பாலுள்ள ஆன்மீக மண்டலம் எல்லையற்ற பிரம்மஜோதியாகும். இப்ப நம்ம வந்து இப்போ பௌதிக உலகத்துல இருக்கோம், நமக்கு ஆன்மீக உலகம் வந்து கண்ணுக்கு தெரியாதா? இல்லை, அதெல்லாம் திரையால மறைச்சு வைக்கிற போல இருக்கு. சோ அது வந்து அது எங்க இருக்கு? எல்லையற்ற பிரம்மஜோதி ஆகும். அதுதான் வந்து பிரம்மஜோதி, பகவானுடைய ஒளி அவரோட தேஜஸா வந்து ஒளி அந்த இடத்துல வந்து அந்த ஆன்மீக உலகம் இருக்கு. இது பௌதிக களங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டதாகும். பௌதிக என்னெல்லாம் களங்கம்? இறப்பு, பிறப்பு, இறப்பு இதெல்லாம் இருக்கே, இதெல்லாமே இந்த இதுல நம்ம ஆன்மீக உலகத்துல தெரியும். அங்க அதெல்லாம் கிடையாது. சோ பௌதிக களங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டதாகும். அந்த பிரகாசமான வெள்ளை ஒளியினை ஆன்மீகவாதிகள் எல்லா ஒளியின் ஒளியாக புரிந்து கொண்டுள்ளனர். அந்த மண்டலத்தில் வெளிச்சத்திற்காக சூரிய ஒளி, சந்திர ஒளி, நெருப்பு அல்லது மின்சாரம் தேவைப்படுவதில்லை. இப்ப நமக்கு இங்க அப்படி இல்லை. இப்ப கொஞ்சம் நேரத்துல சன்செட் ஆயிடும், எல்லாம் இருட்டுமயம், அந்த லைட் நம்ம எலக்ட்ரிசிட்டி தான் நம்ம. ஆனா அங்கெல்லாம் அப்படி கிடையாது. அங்க சூரியனே போக முடியாத அவ்வளவு முதல் இருக்கார். சூரியன் வெளிச்சம் வந்தாதான் வெளிச்சம், அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. சூரியனோ சந்திரனோ நெருப்போ அங்க ஒண்ணுமே மூட்ட வேண்டாம். ஏன்னா அங்க எப்பவுமே பிரகாசமா இருக்குமா. மின்சாரம் அங்க வந்து தேவைப்படுவதில்லை. உண்மையில் பௌதிக உலகில் என்னவெல்லாம் ஒளியாக தென்படுகின்றதோ அவை அனைத்தும் அந்த பரம ஒளியின் பிம்பங்கள் மட்டுமே. இங்க வந்து என்னது? பௌதிக ஒளி என்னவெல்லாம் ஒளியாக தென்படுகின்றோம். இப்ப நம்ம என்னெல்லாம் ஒளியா நம்ம வந்து இங்க பாக்குறோமோ அந்த ஒளி எல்லாமே அவருடைய அவரோட உடல்ல இருந்து வந்த பிம்பங்கள் தான். ஒளியின் பிம்பங்கள் மட்டுமே. அந்த பிரம்மன் முன்னையும் உள்ளது, பின்னையும் உள்ளது. வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு மற்றும் மேற்கிலும் உள்ளது, மேலையும் உள்ளது, கீழையும் உள்ளது. வேறு விதமாக கூறினால் அந்த உன்னதமான பிரம்ம ஜோதியானது பௌதிக வானம், ஆன்மீக வானம் என இரண்டிலுமே முழுமையாக பரிணமிக்கும். எங்கெல்லாம் நம்ம லைட்டை பாக்குறோமோ, எங்கெங்கெல்லாம் ஒரு பிரகாசம் வருவோம், எல்லாமே அவருடைய தேஜஸ், அவருடைய உடம்புல இருந்து வந்த அந்த ஒரு பிரகாசம் சொல்லிட்டு என்னன்னு அவரை வந்து. ஓகே, விஜயலட்சுமி மாதாஜி வந்துட்டீங்களா? படிக்கிறா ஒரு பேராகிராஃப்? ஃப்ரீயா இருக்கேடா? இல்ல, சரி அப்ப படிங்க. ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. இருக்கா ஜெயஸ்ரீ மாதாஜி? இல்ல, ஓகே. ராஜேஸ்வரி மாதாஜி படிங்க. படிக்கிறேன். இருக்கேடா? அன்மியூட்டே பண்ணி விஞ்ஞானத்தை பக்குவமாக எடுத்து வைக்கும் ஸ்ரீமத் பாகவதம் போன்ற சாஸ்திரங்களிலிருந்து பெற முடியும். பிரம்மஜோதிக்கு ஆதி மூலமாக கிருஷ்ணரை அறிவதே மாதாஜி காட்டுறது. ஓகே. இந்த பிரம்மஜோதிக்கு ஆதி மூலமாக கிருஷ்ணரை அறிவதே பக்குவமான அறிவாகும். இந்த அறிவினை கிருஷ்ண விஞ்ஞானத்தை பக்குவமாக எடுத்துரைக்கும் ஸ்ரீமத் பாகவதம் போன்ற சாஸ்திரங்களிலிருந்து பெற முடியும். பரம்பொருளை பற்றிய தன்னுடைய உணவிற்கேற்ப ஒருவன் அவரை பிரம்மன், பரமாத்மா அல்லது பகவான் என்று விளக்குவதாக ஸ்ரீமத் பாகவதத்தில் அதன் ஆசிரியர் ஸ்ரீல வியாசதேவர் நிலைநாட்டியுள்ளார். பரம்பொருள் ஒரு சாதாரண ஜீவன் என்று ஸ்ரீல வியாசதேவர் ஒருபோதும் கூறவில்லை. ஜீவனை ஒருபோதும் எல்லா சக்தியும் பெற்ற பரம்பொருளாக கருதக்கூடாது.
ஜீவன் பரமனாக இருப்பானே ஆனால் பகவான் அவருடைய பிரகாசமான திரையினை அகற்ற வேண்டும் என்றும் அதன் மூலமாக அவனால் அவருடைய உண்மையான திருமுகத்தை காண முடியும் என்றும் அவன் வேண்ட தேவையில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. சோ இந்த பிரம்மஜோதிக்கு என்னது ஆதி மூலமாக கிருஷ்ணரே. இந்த பிரம்மஜோதியை புரிஞ்சுக்கணும்னா என்னது லைட்னா புரிஞ்சாச்சு, அவரோட உடல்லேன்னு வந்த அந்த தேஜஸ் தான் அப்படின்னு. அப்ப அந்த அது என்னது பிரம்மஜோதினா கிருஷ்ணரே அறிவது. பிரம்மஜோதியை புரிஞ்சணும்னா அது கூட நம்ம வந்து கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு. அந்த மாதிரி பக்குவமான அறிவாகும். இந்த அறிவினை கிருஷ்ண விஞ்ஞானத்தை பக்குவமாக எடுத்துரைக்கும் ஸ்ரீமத் பாகவதம். பாகவதத்துல என்ன கொடுத்திருக்கு, எப்படி பகவான் அறிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் தான் கொடுத்திருக்கு. சோ எடுத்துரைக்கும் ஸ்ரீமத் பாகவதம் போன்ற சாஸ்திரங்களில் இருந்து பெற முடியும். இப்போ பகவானை புரிஞ்சுக்கணும், இந்த பிரம்மன் ரூபத்தை புரிஞ்சுக்கணும்னாக்கா பாகவதத்துல இருந்து தான் புரிஞ்சுக்க முடியும். பரம்பொருளை பற்றிய தன்னுடைய உணர்விற்கேற்ப ஒருவன் அவரை பிரம்மன், பரமாத்மா அல்லது பகவான் என்று விளக்குவதாக ஸ்ரீமத் பாகவதத்தில் அதன் ஆசிரியர் யாரு, வியாசதேவர். வியாசதேவர் தான் அந்த இதை எழுதியிருக்கார். அவர் வந்து நிலைநாட்டுல என்னது, ஒருவன் அவரை கடவுளை பிரம்மனாவோ பரமாத்மாவோ பகவானாகவோ எப்படியெல்லாம் விளக்குவதாக ஒரு நிமிஷம் அவனுடைய உணர்விற்கேற்ப, அதுதான் இம்பார்ட்டன்ட். அவர் வந்து பரம்பொருளை பற்றிய தன்னுடைய உணர்வுக்கேற்ப, நமக்கு வந்து ஒரு லைட் ஃபார்ம்ல தான் எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை வருதுன்னா அதையே அவன் வந்து ஃபாலோ பண்ணிட்டு, இல்ல எனக்கு 2 கை ஃபார்ம் அது பிடிக்கும், இல்ல 4 கை ஃபார்ம் அந்த மாதிரினா அவன் அதையே, அப்போ அவனோட உணர்வுக்கேற்ப அவன் வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பான். அந்த மாதிரி அவன் வந்து வர்ஷிப்பும் பண்ணிட்டு இருப்பான். சோ இந்த மாதிரி அது வந்து எல்லாம் ஸ்ரீமத் பாகவதத்தை எழுதினவர் யாரு, வியாசதேவர். அவரே வந்து எழுதி ரிட்டன் இந்த மாதிரிதான் இருப்பா அப்படின்னு. சோ பரம்பொருள் ஒரு சாதாரண ஜீவன் என்று ஸ்ரீல வியாசதேவர் ஒருபோதும் கூறவில்லை. அவர் வந்து ஏதோ ஒரு பிள்ளை, மாடு மேய்க்கும் பிள்ளை அந்த மாதிரிலாம் அவர் வந்து பாகவதத்தையும் எழுதல. அவர் இதுதான் கடவுள் தான் உச்ச என்னது கட்டுப்பாட்டாளர் அந்த மாதிரி எல்லாம் தான் அதுலயும் அவரையும் எழுதியிருக்கார். சோ வியாசதேவர் என்னது பாகவதத்தில் அல்ல பரம்பொருள் ஒரு சாதாரண ஜீவன் என்று அவரும் எழுதலை. ஜீவனை ஒருபோதும் எல்லா சக்தியும் பெற்ற பரம்பொருளாக கருதக்கூடாது. மட்டும் இருக்கும், எல்லா சக்தியிலும் இருக்கும். ஆனா குவான்டிட்டி வைஸ் ரொம்ப கம்மியா தான் இருக்கும், எல்லாம் நிறைய இருக்காது. யார்கிட்ட எல்லாம் இருக்கும், பகவான் அவர்கிட்ட தான் எல்லாரும். அந்த 6 ஆப்பலன்ஸ் பார்த்தோமே அது எல்லாமே. சோ ஜீவனை ஒருபோதும் எல்லா சக்தியும் பெற்ற பரம்பொருளாக கருதக்கூடாது. அப்ப என்னதுக்கு இது கொடுக்குறானாக்கா, ஜீவன்னா என்னது அர்த்தம்னா, இப்ப நிறைய பாபா பிபி எல்லாம் வந்திருக்காங்க, தாடி வச்சுட்டு நான் சாது ஏதோ ஒண்ணு சொன்னேன் நடந்து கொடுத்தியா அவர் அவ்வளவு பெரிய கடவுள். அப்புறம் பார்த்தா மோசடி கேஸ்ல ஜெயில தள்ளி அதுக்கப்புறம் அந்த குடும்பமே எல்லாம் ரவுடித்தனத்துல இறங்கி இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். சோ அதெல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். ஒருத்த மனிதனா இருக்கான்னா அவன் வந்து ஓகே குரு ஸ்தானத்துல வேணா சொல்லலாம், அவன் என்னமோ நல்லது சொல்ற கேட்டுக்கலாம். ஆனா அவரெல்லாம் கடவுள்னு சொல்லிட்டு நம்ம வந்து அது பின்னாடி போய் கடவுள் எல்லாம் பண்ணக்கூடாது. கடவுள்ங்கிறது ஒருத்தர் தான், அது கிருஷ்ணன் தான். சோ இவாளெல்லாம் வந்து மனிதரை வந்து கடவுளா நம்ம வந்து நினைக்க கூடாது. அவன் மனிதர், நம்மள மாதிரி ஒரு மனிதர் தான். ஏதோ ஒரு யோகா எல்லாம் பண்ணி ஒரு சித்தி பெற்றிருப்பாராலும் இருக்கும். அதனால அவ சொல்றதெல்லாம் பலிக்குமா இருக்கும், அவ்வளவுதானே தவிர பெரிய இதெல்லாம் கிடையாது. சோ ஒரு ஜீவனை ஒருபோதும் எல்லா சக்தியும் பெற்ற பரம்பொருளாக கருதக்கூடாது. ஜீவன் பரமனாக இருப்பானே ஆனால் பகவான் அவருடைய பிரகாசமான திரையினை அகற்ற வேண்டும். அப்படி வந்து ஒரு ஜீவன் வந்து அப்படி ஒரு அவன் வந்து கடவுளா அப்படி வந்திருக்கான் அப்படின்னு சொன்னானாக்கா என்ன பண்ணும், அந்த அவருடைய பிரகாசமான பகவான் அவருடைய பிரகாசமான திரையினை அகற்ற வேண்டும். அப்ப என்னது அந்த திரைனா என்னது, அந்த லைட்டு அந்த லைட்டை திரைய ஓபன் பண்ணி அவரோட உருவம் காண்றதுக்கு அதை வழிபடணும் என்றும் அதன் மூலமாக அவனால் அவருடைய உண்மையான திருமுகத்தை காண முடியும் என்றும் அவன் வேண்ட தேவையில்லை. அப்படி வேண்ட ஜீவன் ஓகே திரும்பி ஒரு வாட்டி படியும். ஜீவன் பரமனாக இருப்பானே ஆனால் அப்ப அந்த மாதிரி அவன் வந்து ஒரு ஜீவன் வந்து பரமனாக எழுந்துக்கு அவனுக்கு வந்து அது ஒளியெல்லாம் அந்த ஒளியை வந்து முகத்தை நீ இது பண்ணு ஓபன் பண்ணு, அந்த என்னது அந்த திரை விளக்கு ஐ வாண்ட் டு சீ யுவர் ஃபார்ம் அவசியமே இல்லையே. அந்த மாதிரி வந்து நமக்கு வந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா நிக்கிறானே நம்ம முன்னாடி, கடவுளுக்கு தான் அது பொருந்தும். சோ நம்ம வந்து இது சாதாரண மனிதனை போயிட்டு நம்ம வந்து கடவுள் சொல்லி வந்து நல்ல ஃபார்ம் எல்லாம் தெரியுது நமக்கு. அந்த எஸ் ராஜேஸ்வரி மாதாஜி ஒரு விஜயலட்சுமி மாதாஜி வந்துட்டாளா? வந்தாச்சு மாதாஜி, 5:41 வந்துட்டேன். நீங்க அப்பயே வந்துட்டாள், நான் கூப்பிட்டு பார்த்தேன், நீ வரலையே, படிக்கிறா கேட்டுட்டு இருந்தீங்க, நீங்க கேட்கலையா? இல்ல மாதாஜி, ஒரு பெல் அடிச்சுட்டாங்க, அது என்னன்னு பாக்குறதுக்கு போயிட்டேன். இப்ப ஃப்ரீயா இருக்கேன்னா படிக்கிறேன் மாதாஜி. இந்த முடிவு என்ன வேணும் அங்க இருந்தா மாதாஜி? இந்த இதை படிச்சிடுறேன், படிச்சுட்டு அவங்களை கொடுங்களேன். ஒரு நிமிஷம் இருங்களேன் ராஜேஸ்வரி மாதாஜி, ஏன் நீங்க முன்னுக்கு வரல? இப்படி நான் பேசிட்டு இருக்கேன், நான் தானே படிக்கணும் மாதாஜி. அப்ப விஜயலட்சுமி மாதாஜி முன்னாடி படிச்சிருக்கணுமே, அப்ப அது என்ன பண்ணலாம் நம்ம? சரி விடுங்க, நீங்க யாரான்னு படிக்க விடுங்க, வெயிட் பண்ணுங்க, ஐ வில் கிவ் யூ சான்ஸ். என்ன சொல்றோம் விஜயலட்சுமி மாதாஜி?
இல்ல இப்ப முடிவு என்னவெனில் அங்க இருந்து படிக்கிறதா மாதாஜி? முடிவு என்னவெனில் அதுல இருந்து படிக்கணும். ஓகே மாதாஜி. முடிவு என்னவெனில் பரம சத்தியத்தின் சக்திகளை பற்றிய அறிவை பெறாதவன் அவரை அருவ பிரம்மனாக உணர்கிறான். அதுபோலவே ஒருவன் பகவானுடைய பௌதீக சக்திகளை உணர்ந்து கொண்டு அவரது ஆன்மீக சக்திகளை பற்றி உணராமல் அல்லது மிக குறைவாக உணர்ந்திருக்கும் போது அவன் பரமாத்மாவை உணர்கிறான். எனவே பிரம்மனை உணர்வதும் பரமாத்மாவை உணர்வதும் பரம்பொருளை பற்றிய முழுமையான உணர்வுகள் அல்ல. இருப்பினும் ஹிரண்மய பாத்திர எனப்படும் திரையினை அகற்றிவிட்டு பரமபுருஷ பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை முழுமையான சக்திகளுடன் உணரும் போது ஒருவன் வாசுதேவ சர்வமிதி என்று உணர்கிறான். அதாவது பிரம்மன், பரமாத்மா, பகவான் ஆகியவை அனைத்தும் வாசுதேவர் எனப்படும் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரே என்பதை உணர்கிறான். அவரே பகவான், அவரே மூலவேர். பிரம்மனும் பரமாத்மாவும் அவரது கிளைகளே. எல்லாம் வந்து பிரான்சஸ். சோ முடிவு அப்ப நம்ம இதுல இருந்து என்ன கன்க்ளூட் பண்ணி, இதெல்லாம் கொஞ்சம் ட்ரை சப்ஜெக்டா தான் இருக்கு, பிலாசபியா இருக்கும். சோ இது முடிவு என்ன, நம்ம இதுல இருந்து இதுல என்ன புரிஞ்சுக்கிறோம்னாக்கா, முடிவு என்னவெனில் பரமசத்தியத்தின் சக்திகளை பற்றி அறிவை பெறாதவன் அவரை அருவ பிரம்மனாக உணர்கிறான். வந்து ஒரு ரூபம் இல்லாத, இவ்வளவு நாள் நம்மளும் அப்படித்தானே படிச்சிருந்தோம் இல்லையோ, அரூபம் ரூபம் அந்த மாதிரிதான் நம்ம மென்ஷன். ஆனா இது என்னது, அவர் இருக்கார், அவருடைய ஒளினால அவர் வந்து அரூபமா தெரியறாரு. அந்த ஒளிதான் தெரியறது நமக்கு, அவரோட ரூபம் நம்ம கண்ணுக்கு தெரியலை, அந்த ஒளி தெரியறதுனால அவர் அரூபமா நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். இந்த ஈஷோபனிஷத்துல நம்ம அதை படிக்க முடிஞ்சது. சோ முடிவு என்னவெனில் சத்தியத்தின் சக்திகளை பற்றிய அறிவை பெறாதவன் அவரை அரூப பிரம்மனாக உணர்கிறான். அது போலவே ஒருவன் பகவானுடைய பௌதிக சக்திகளை உணர்ந்து கொண்டு அவரது ஆன்மீக சக்திகளை பற்றி உணராமல் அல்லது மிக குறைவாக உணர்ந்திருக்கும் போது அவன் பரமாத்மாவை உணர்கிறான். அதே இப்ப பரமாத்மா உணர்றதுக்கு என்னது, அவன் வந்து என்ன கொடுத்திருக்கு, அவரை ஒருவன் பகவானுடைய பௌதிக சக்திகளை உணர்த்து கொண்டு, பௌதிக சக்திகள்லாம் என்னது நம்ம பாக்குறோம், என்னெல்லாம் அவர் பாஸ் டைம் பண்ணினார், அதெல்லாம் என்ன உணர்ற, அவரது ஆன்மீக சக்திகளை பற்றி உணராமல், அதெல்லாம் அவனுக்கு தெரியாம அதை பத்தி படிக்கல, இட் டசன்ட் அண்டர்ஸ்டாண்ட், அந்த மாதிரி இருக்கும்போது அல்லது மிக குறைவாக உணர்ந்து இருக்கும் பொழுது அவன் என்னது பரமாத்மாவை உணர்கிறான். பௌதிக இதுல இருக்கும்போது பிரம்மன், கொஞ்சம் ஒரு மாதிரி பௌதிகம் இருக்கு, கொஞ்சம் ஆன்மீகத்தையும் தெரிஞ்சுக்கிறான்னா பரமாத்மா. எனவே பிரம்மனை உணர்வதும் பரமாத்மாவை உணர்வதும் பரம்பொருளை பற்றி முழுமையான உணர்வுகள் அல்ல. இன்னும் பௌதிக இதுல வந்து அதை அந்த கண்ணோட்டத்துல பார்க்கணும். இருப்பினும் இரண்ய பாத்திர எனப்படும் திரையினை அகற்றிவிட்டு பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனை முழுமையான சக்திகளுடன் உணரும் போது ஒருவன் வாசுதேவ சர்வமிதி, எல்லாமே வாசுதேவமயம் தான், அந்த மாதிரி வந்து உணர்வான். ஏன்னா வந்து அந்த அவன் என்ன நினைக்கிறான், அந்த ஒளிங்கிறது என்னது ஒரு திரை தான், அந்த திரையை விளக்கிட்டோம்னா அது எல்லாமே கடவுளோடைய அந்த உருவம் நமக்கு தெரியும் அப்படின்னு அவன் வந்து உணர்றான். அதாவது பிரம்மன், பரமாத்மா, பகவான் ஆகியவை அனைத்தும் வாசுதேவர் தான் எனப்படும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே என்பதை அவன் உணர்கிறான். அதுக்கு என்ன வேணும், நல்ல பக்குவமான ஆன்மீகத்துல தொலைச்சிருந்தாதான் அவனுக்கு வந்து புரிய வரும். அவரே பகவான், அவரே மூலவர். பிரம்மனும் பரமாத்மாவும் அவரது கிளைகளே, அவரே மூலவர். பிரம்மனும் பரமாத்மாவும் அவருடைய கிளைகள். பகவான்கிறது அந்த 200 ஃபார்ம், இந்த 400 ஃபார்ம் பரமாத்மா சரி இல்ல ஒளி, இது எல்லாமே வந்து அவருடைய கிளைகள் தான். ஆனா வந்து அந்த பொட்டன்சி என்ன பார்த்தோம்னா எல்லாமே சேமா இருக்கும். இப்ப படிங்கோ. அருவ பிரம்மனான வழிபடும் ஞானிகள், அருவ பிரம்மனை வழிபடும் ஞானிகள், பரமாத்மாவை வழிபடும் யோகிகள், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபடும் பக்தர்கள் ஆகிய 3 வகையான ஆன்மீகவாதிகளை பற்றிய ஒரு ஆய்வு ஒப்பீட்டினை பகவத்கீதையில் 6.4647 காண்கிறோம். வேத அறிவை வளர்த்து கொண்டுள்ள ஞானிகள் பலன்களை எதிர்பார்த்து செய்யப்படும் சாதாரண கர்மிகளை காட்டிலும் சிறந்தவர்கள். யோகிகள் அந்த ஞானிகளை காட்டிலும் சிறந்தவர்கள். எல்லா யோகிகளுக்கும் மத்தியில் தங்களது எல்லா திறன்களும் கொண்டு இணையராது பகவானுக்கு தொண்டாற்றுபவர்கள் தலை சிறந்தவர்கள் என்றும் அங்கே கூறப்பட்டுள்ளது. சுருக்கமாக கூறினால், உழைப்பாளியை காட்டிலும் தத்துவவாதி சிறந்தவன், தத்துவவாதி காட்டிலும் யோகி சிறந்தவன். எல்லா யோகிகளுக்கும் மத்தியில் பக்தி யோகத்தை பின்பற்றி பகவானின் தொண்டில் இடைவிடாது ஈடுபடுவன் தலை சிறந்தவன். இந்த பக்குவ நிலையை நோக்கி ஈஷோபனிஷத் நம்மை வழி நடத்துகிறது. ஈஷோபனிஷத் நமக்கு வந்து நல்ல வழிகாட்டுதல். என்ன வழிகாட்டுறது, என்னதுன்னு சொல்லிட்டு கரெக்டா லைட் போட்டு போக்கஸ் பண்ணி காட்டுறது. சோ அருவ பிரம்மனை வழிபடும் ஞானிகள். அருவ பிரம்மனை யாரு, இந்த ஞானிகள். ஞானத்தை வளர்த்தி, அந்த ஸ்கிரிப்சர் படிச்சு, இதை படிச்சு, அத்வைத்தம் படிச்சு, அதை படிச்சு ஞானத்தை வளர்த்து ஞானிகள். சோ அவளா என்னது, இந்த பிரம்மனை வந்து வழிபடுறா. அப்ப அதனால வந்து பிரம்மனோட ஐக்கியமாயி அகம் பிரம்மாஸ்மி அந்த இடத்துல போய் நிற்கிறாங்க. சோ அருவ பிரம்மனை வழிபடும் ஞானிகள். அப்புறம் பரமாத்மா யார் வழிபடுறா, இவாளாம் என்னது, இந்த யோகிஸா பரமாத்மா தான் வழிபடுவாங்க. ஜபம் பண்றேன், ஜபம் இல்லை சாரி, யஜ்ஞம் பண்றேன், அந்த ஆசனம் பண்றேன், இது பண்றேன், மூக்கு இந்த புருவாமுத்தி அதுல வந்து தியானம் பண்றேன், இதெல்லாம் பண்றது எல்லாமே யாரு, இந்த 4 ஃபார்ம்ல இருக்கிற பரமாத்மா வந்து அவங்க வந்து தியானம் பண்றாங்க.
சோ பரமாத்மை வழிபடும் யோகிகள். அப்புறம் பகவானை கிருஷ்ணரை யார் வழிபடுறாங்க? நம்மள மாதிரி பக்தர்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபடும் பக்தர்களாகிய 3 வகையான ஆன்மீகவாதிகளை பற்றிய ஒரு ஆய்வு ஒப்பீட்டினை பகவத்கீதையில் 6.46, 47 காண்கிறோம். வேத அறிவை வளர்த்து கொண்டுள்ள ஞானிகள் பலன்களை எதிர்பார்த்து செயல்படும் சாதாரண கருமிகளை காட்டிலும் சிறந்தவர்கள் என்றும், ஏதோ பண்றான் என்னது ஞானத்தை வளர்த்துக்கிறான். சரி, உன்னை விட எனக்கு ஜாஸ்தி நன்னா ஸ்லோகம் படிக்க வருது, அதை நல்லா கரைச்சு குடிச்சுட்டேன், அந்த வேதம் எனக்கு தெரியும், இது தெரியும், இது தெரியும். சோ சாதா கர்ம காண்டில என்ன பண்றோம்? நான் என் வீடு, என் மனைவி, என் மக்கள், சாப்பிடுறேன், தூங்குறேன், அனிமல் லைஃப் அவன் வாழ்ந்துருக்கான். அதை பாக்குறது இது பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் ஞானத்தையாவது பெற்றிருக்கே அப்படின்னு நினைச்சுட்டு ஒரு சமாதானம் பண்ணிக்கலாம். சோ அந்த ஒரு கர்ம காண்டிக்கு இவனுக்கு என்ன வித்தியாசம்னா கொஞ்சம் ஒரு பெட்டர் அப்படின்னு நினைச்சுக்கலாம். சாதாரண கர்மிகளை காட்டிலும் சிறந்தவர் என்றும், யோகிகள் அடுத்த ஸ்டேஜ்ல அந்த பரமாத்மா வழிபடுறவங்க யோகிகள் அந்த ஞானிகளை காட்டிலும், நீ ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் எல்லாம் பண்ணல, ஆனா புருவ மத்திய அதெல்லாம் பண்ணி நல்ல அந்த யோக சித்திகளை பெற்றுட்டனாக்கா ஸ்கிரிப்சர் படிக்கலைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நீ அதை விட இன்னும் ஒரு பெட்டர். ஏன்னா நீ வந்து பரமாத்மாவை உணர்ற அந்த ஸ்டேஜ்க்கு வந்துட்ட. யோகிகள் யோகிகள் அந்த ஞானிகளை காட்டிலும் சிறந்தவர்கள் என்றும், எல்லா யோகிகளுக்கும் மத்தியிலும் உண்ணமினதை எல்லா யோகிகள் இருக்கிற யோகிகளுக்கு மத்தியில் தங்களது எல்லா திறன்களை கொண்டும் இடையறாத பகவானுக்கு தொண்டாற்றுபவனே தலை சிறந்தவர்கள். இதெல்லாம் இருந்தாலும் எனக்கு யோகா தெரியாது, அது தெரியாது, ஆனா நான் என்ன பண்றேன்? தினமும் பகவானுக்கு வழிபாடு பண்றேன், தினமும் அவருக்கு ஆஃபர் பண்றேன், தினமும் நான் காலையில எழுந்துக்கிறேன், மங்களாரத்தி பாக்குறேன், தினமும் நான் ஜப்பா பண்றேன், இந்த இவ்வளவு ரன் பண்ணி முடிப்பேன், பகவானுக்கு இவ்வளவு ஆஃபர் பண்ணி தீர்வேன், என்ன ஆனாலும் சரி, கம் வாட் மீ, நான் வந்து அதை பகவானுக்கு பண்ணாதுக்கு என்னால ஒரு நாள் இருக்க முடியாது. அந்த மாதிரி, ஏன்னா மூச்சு காட்டுற அதில் தான் இருக்கும். அது பண்ணலன்னா அவனுக்கு அப்படியே ஒரு இது என்ன சொல்லுவாங்க, மூச்சு திணறுன்னு சொல்லுவாளே, ஒரு பிளாஸ்டிக் எப்படி இருக்கும், அப்படி மூச்சு திணற போல இருக்கும் அவனுக்கு. ஒரு நாள் பண்ணலன்னா அவனுக்கு வந்து திணறி போயிடுவான். சோ அந்த மாதிரி எனக்கு வந்து நம்ம டிவோட்டி நம்ம முன்னாடி இருக்கிறதுனால அது எக்ஸாம்பிள் எல்லாம் வருது எனக்கு. ஜெயஸ்ரீ மாதாஜிக்கு ஒரு நாளைக்கு நீங்க ஜப்பா பண்ணாதீங்கன்னு சொல்லி பார்க்கலாம், எப்படி இருக்கும்னு சொல்லுவேன். ஷீ ஷுட் டெல். வரவே வராது, அவங்க வந்து அன்கான்சியஸ் ஸ்டேட்ல இருந்தாலும் பண்ணிட்டே இருப்பான்னு நினைக்கிறேன். அந்த லெவலுக்கு போயாச்சு அந்த மாதாஜி. அந்த இதுக்கு சொல்றேன் ஒரு எக்ஸாம்பிள் அன்கான்சியஸ். என்ன சொல்ல வரேன்னா, உடம்பு முடியல, அவ்வளவு ஃபீவர் இருந்தாலும் அந்த ஜப்பா இன்னைக்கு 42,000 பண்ணிட்டேன், உடம்பு முடியல சொன்னா, ஆனா அந்த மாதாஜி பண்ணிட்டான். ஹரே கிருஷ்ணா. அந்த மாதிரி ஒரு லெவல் ஆஃப் டிவோட்டியா இருக்கணும்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். சோ அந்த இது சுருக்கமாக கூறினால், உழைப்பாளியை காட்டிலும் தத்துவவாதி சிறந்தவன், தத்துவவாதியை காட்டிலும் யோகி சிறந்தவன். எல்லா யோகிகளுக்கு மத்தியில் பக்தி யோகத்தை பின்பற்றி பகவானின் தொண்டில் இடைவிடாது ஈடுபடுவான் தலை சிறந்தவன். இப்ப நம்மள மாதிரி பக்தி யோகத்துல வந்து ஈடுபடுத்தி பகவானுக்கு எப்போ தொண்டு புரியறவன் தான் தி பெஸ்ட்னு சொல்லியாச்சு. ஈஸ்வரனையும் சொல்லியாச்சு, பகவத்கீதையில இதுதான் சொல்லியிருக்கு. பகவான் சொல்றார், அந்த மாதிரி என்னை வழிபடுறவன் தான் அதீவமே பிரியக, அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. சோ இந்த பக்குவ நிலையினை நோக்கி ஸ்ரீ ஈஸ்வரனிஷத் நம்மை வழிநடத்துகிறது. இதோட நம்ம வந்து 15 முடிச்சோம். 15 முடிச்சிட்டோம். இப்ப மணி இவ்வளவு 6 மணி ஆயிடுது இல்லையா? அப்ப நம்ம இது வேண்டாம், இன்னைக்கு பிரம்ம சமிதா வேண்டாம், நாளைக்கு. ஏன்னா எல்லாருக்கும் இப்ப போகணுமா, பிரம்ம சமிதா பண்ணணுமா, இல்ல டைம் ஆயிடுது, நீங்க எப்படி சொல்றோம் அப்படி இந்த மாதாஜி வேலையில டைம் ஆயிட்டு மாதாஜி. ஓகே, அப்ப நம்ம முடிச்சுடலாம்.